ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम तत्सत्। ओम अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जलाशलाकया पक्षमिलितं येन तस्मै श्री गुरुवे नमः। श्री चैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपकदा मया ददाति स्वपदातिकं। हे कृष्ण करुणा सिन्धु दीनबन्धो जगत्पते गोपेश गोपिका कांता राधा कांत नमस्तुते। तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरि प्रिये। वाञ्छा कल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमः ओं विष्णुपदाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमद् भक्ति वेदांत स्वामिनिति नामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंदा श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा எல்லாருமே हरे हरे कृष्णा कृष्णा हरे हरे कृष्णा कृष्णा कृष्ण कृष्ण कृष्णा कृष्णा हरे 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 राम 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 हरे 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 कृष्णा हरे हरे कृष्णा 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 हरे कृष्ण कृष्णा कृष्णा कृष्ण कृष्ण कृष्णा कृष्णा हरे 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 राम हरे राम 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 हरे हरे ஹரே. இப்ப பாத்தீங்கன்னா 108 இம்பார்ட்டன்ட் ஸ்லோகால ஒரு ஸ்லோகா இருக்கு, அதை எடுக்கிறேன் ஒரே ஒண்ணு. அதுக்கப்புறம் நம்ம போலாம், சரியா? இதுல சமோதமஸ் தப சௌச்சம் சாந்திராஜவமேவ ச ஞானம் விஜ்ஞானமா சத்யம் பிரம்ம கர்ம ஸ்வபாவஜம். எல்லாருமே சொல்லுங்க. ஸ்கிரீன் தெரியல? படிங்க. समोदमस्तपः सक्सुतम् ज्ञानविज्ञानम् आस्तिके ब्रह्मकर्म स्वभावजम् शमोदमस्तप शौचं शान्तिराजवमेव च ज्ञान विज्ञानमासक्त्य आस्तिक्ष्यं ब्रह्म कर्म स्वभावजम्। समोतपस्तपस्सौचं शान्तिराजवम् एव च ज्ञानं विज्ञानम् आस्तिक्यं ब्रह्मकर्म स्वभावजम्। शमोदमस्तप शौचं शान्तिराजवमेव च ज्ञान विज्ञानम् आस्तिक्यम् எனக்கு மிஸ் ஆகுது आस्तिक्यं ब्रह्म कर्म स्वभावजम्। हरे कृष्णा। समोतमस्तपःशौचं शान्तिराजवम् एव च ज्ञानं विज्ञानम् आस्तिक्यं ब्रह्मकर्म स्वभावजम्। Right. This word வந்து ஆஸ்திக்யம். ஆஸ்திக்யம். ஹரே கிருஷ்ணா. சோ பேசிக்கலி இதெல்லாம் குவாலிட்டிஸ் ஆஃப் பிராமணா. இது வரைக்கும் நம்ம பாக்குறதெல்லாம் என்னன்னா சைலண்ட் தான் வந்து பிராமணரோட குவாலிட்டிஸை வந்து குறிக்கிறது அப்படின்றத நம்ம பாக்குறோம், சரிங்களா? ஜஸ்ட் ஒரே ஒரு செகண்ட், சரியா? சோ இந்த குவாலிட்டிஸ்க்கு முன்னாடி இப்போ பாக்குறதெல்லாம் நம்ம வந்து ஞானத்தை பத்தி பார்க்க போறோம். சோ இப்போ லாஸ்ட் வீக் என்ன பார்த்தோம், யாருக்காவது ஞாபகம் இருக்கா? லாஸ்ட் வீக் என்ன பார்த்தோம்? ஹரே கிருஷ்ணா, ஞாபகம் இருக்கா இல்லையா? ஐந்து காரணிகள் பார்த்தோம் மாதாஜி. உடல் செய்பவன் முயற்சி. ஐந்து. சோ ஒரு செயல் செய்யறதுக்கு 5 things required அப்படின்றத பார்த்தோம். நெக்ஸ்ட் மத்தது எந்த ஒரு செயல் செய்தாலும் 5 காரணம் தேவைப்படுது அப்படின்னு பார்த்தோம். வெரி நைஸ். அது எந்த செயலா இருந்தாலுமே 5 வேணும். கரெக்ட். சோ ஃபர்ஸ்ட் இல்லாம கரெக்ட் கரெக்ட் ஃபர்ஸ்ட் இல்லாம. சோ 1ல இருந்து 12 வந்து பாத்தீங்கன்னா கர்ம யோகாவோட சமரி. இப்ப வந்து ஞான யோகாவோட சமரி நம்ம பாத்துட்டு இருக்கோம், ரைட்? இப்ப வந்து 5 இருக்கு அப்படின்னு விக்டோரியா மாதாஜி இருக்காங்களா? இருக்கீங்க. சோ விக்டோரியா மாதாஜி கூட வெரி பிரில்லியண்டா ஒரு கேள்வி கேட்டாங்க. அதாவது செய்யறது உடல் தானே, ஆத்மா எப்படி இருக்கு அப்படின்னு.
சோ நானும் திங்க் பண்ணிட்டு இருந்தேன் எப்படி கரெக்டா ஒரு உதாரணம், வெரி கேஷுவல் உதாரணம் தான். இப்போ நிறைய தடவை வந்து நம்ம பார்த்தோம்னா, இப்ப நம்ம 2 எக்ஸாம்பிள் சொல்றேன். நம்ம உடல் வந்து மனித விடல் ஒரு செகண்ட் விட்டுக்கலாம். இப்போ ஒரு நாயோட உடல் அன்பார்ச்சுனேட்லி ஆர் ஃபார்ச்சுனேட்லி, இல்ல பன்னியோட உடல் எது இருந்தாலும், இப்போ இந்திரரே வந்து பன்னியானதும் தெரியும். இப்ப பாத்தீங்கன்னா அந்த ஆத்மா அந்த உடல் எடுக்கிறதால அந்த உடலுக்கு என்ன இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் இட் ஹாஸ் டு பிஹேவ். எல்லாருக்குமே ஆத்மா சேம் தான். இப்போ இந்திரரே பன்னியோட உடம்பு எடுத்தாரு அப்படின்னா என்ன, இந்திரரோட ஆத்மா ஒண்ணுதான். அந்த ஆத்மா வந்து பன்னியோட உடம்புல பன்னி உடம்பு அதுக்கு பெற்றது. இந்த உடம்பை கிரியேட் பண்றவர் யாரு? ஹூஸ் த கிரியேட்டர் ஆஃப் உடம்பு? பரமாத்மா மாதாஜி. ஜட பகவான் இயற்கை பரமாத்மா ஜட பிரம்மா. ஜட இயற்கை மாயா உயிர்வாழி ஒன்று சென்றாங்க. மாயா பிரம்மா. மாயா பிரம்மா. பிரம்மா. So Brahma is the creator of the model, right? மாயா வந்து எந்த உடம்பு ஃபிட் ஆகும்னு சொல்றது ப்ரொஃபைலிங் தான் மாயா. ஓகே. ஆனா இப்ப வந்து அச்சோ நான் ரொம்ப இன்னசென்ட் சொல்ல முடியாது. இந்த உடம்புக்கு இதுதான் குவாலிட்டிஸ் அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி. இப்போ ஒரு சிம்பிள் எக்ஸாம்பிள், நான் வந்து 60% கிடைச்சா எனக்கு வந்து பிஏ எக்கனாமிக்ஸ் தான் கிடைக்கும். நான் வந்து ஆர் இங்கிலீஷ் லிட்ரேச்சர் தான். 70% கிடைச்சா எனக்கு வந்து ஐ வில் கெட் ப்ராபப்ளி பிஏ ஹிஸ்டரி. ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். இப்போ 80% வந்தாதான் எனக்கு வந்து இந்த மார்க் வந்தாதான் எனக்கு வந்து சயின்ஸ் குரூப் ஆகும். 90 வந்தாதான் கம்ப்யூட்டர் சயின்ஸ் கிடைக்கும். இந்த மாதிரி ஒண்ணு இருந்துச்சுன்னா நான் 60 வாங்கிட்டு எனக்கு இந்த காலேஜ்ல எனக்கு வெறும் எக்கனாமிக்ஸா கொடுத்தாரு புலம்புறது பாயிண்ட் இல்ல. அதே மாதிரி நம்ம ஏன் இந்த ஸ்லோகா இன்சிடென்ட்லி படிச்சதால இதெல்லாம் வந்து பிராமணிக்கல் குவாலிட்டிஸ்னா பிராமணரா பிறந்தான்றது இல்ல, பிராமணரா நம்ம இழுக்கணும்ன்றதால நிறைய தடவை வந்து கன்ஃபியூஸ் ஆகும். பிராமணரானா நம்ம வந்து பிராமண ஃபாலோ பண்ணுமான்னு இல்ல, பிராமணிக்கல் குவாலிட்டிஸ்ன்றது வந்து சம் ஆஃப் த குவாலிட்டிஸ் நம்ம படிச்சதெல்லாம் இருக்கணும் அப்படின்றது. இப்போ இந்த பன்னியின் உடம்பு இருக்கிறதால பன்னியோட பிஹேவியர், ஓகே, பன்னி என்ன சாப்பிடும்? மலம் மாதாஜி. மலம், ரைட்? சோ அதை சாப்பிடுறது வந்து ஒரு ஆத்மா வந்து கூப்பிட்டு கேட்டேன்னா அது வந்து என்ன செய்யும்? நான் பிரியாணி சாப்பிடுறேன்றதும் அதுக்கு விருப்பம் இல்ல, மலம் சாப்பிடணும்ன்றதும் விருப்பம் இல்ல, ஐஸ்கிரீம் சாப்பிடணும்ன்றதும் இல்ல. ஆனா அது செயல்படுத்துது. ஏன்னா இது ஒரு எக்ஸாம்பிள். இன்னொரு எக்ஸாம்பிள் எடுத்துக்கோங்க. நான் விக்டோரியா மாதாஜி வீட்டுக்கு போயிட்டு அவங்கள ஃபிங்கர் பாயிண்ட் கன்ல வச்சுட்டு நீங்க வந்து எடுங்க, நீங்க அந்த எடுத்துட்டு நீங்க வந்து ஒரு மீனை 2 கட் பண்ணுங்க அப்படின்னா அவங்க கட் பண்ணுவாங்க. இப்போ பாத்தீங்கன்னா அவங்க உடல் தான் செயல்படுதுன்னா அவங்க ஆத்மாவும் அதுல செயல்பட்டு இருக்கு. இட் இஸ் ஆல்சோ என்டிவரிங். இன்னும் ஒரு எக்ஸாம்பிள் எடுத்தா பரமாத்மா வந்து சாங்ஷனர் அப்படின்னு சொல்றோம், உபதிருஷ்டா அனுமந்தா. அப்ப எப்படி பரமாத்மா அனுமதி செய்யறது அப்படின்னு பார்த்தா பரமாத்மா வில்லிங்கா செய்தா அப்படின்னு நான் சொல்ல, அனுமதி செய்யறதுன்ற வில்லிங்கும். இப்போ மாதாஜி தான் விக்டோரியா மாதாஜி தான் இப்படி பண்ணாங்க அப்படின்னு நான் சொல்றேன். அதுக்கு அர்த்தம் வந்து விக்டோரியா மாதாஜி எப்படி மாதாஜி நீங்க பண்ணீங்க அப்படின்னு கேட்டா விக்டோரியா மாதாஜி தான் சொல்லுவாங்க, மாதாஜி நான் பண்ணவே இல்லை, ராதிகா தாசி தான் வந்து என் மேல வந்து கண்ணை வச்சா அதனால நான் பண்ணேன்னு. ஆக மொத்தம் வந்து நான் வந்து அதே பாயிண்ட் தான் சொல்லுவேன். அதெல்லாம் இல்ல மாதாஜி, அவங்க என்னதான் சொல்லட்டும், ஆனா விக்டோரியா மாதாஜி தான் செஞ்சாங்க, எஸ்ஸா நோவா சொல்லுங்கன்னா அவங்க கண்டிப்பா எஸ் தான் சொல்லி ஆகணும், வேற ஒன்னும் சொல்ல முடியாது. அவங்க விருப்பத்தோட செஞ்சாங்களான்றத டாபிக் இல்ல, இஸ் ஷி தி டூவர், எஸ்ஸா நோவா? எஸ் மாதாஜி. எஸ், கரெக்டா? அதேதான் ஆத்மாவும், ரைட்? சோ 5 என்டிவர், 5 பேரு, 5ல ஒண்ணு வந்து பரமாத்மா சாங்ஷன் இருக்கணும், வில்லிங்கா இல்லையான்றது பக்கத்துல வைங்க. அதே மாதிரி ஆத்மாவும் டூவர். நான் வில்லிங்கா இல்லையா, பிளேஸ் அதிஷ்டானம்ன்றது பாடியை குறிக்கிறது, ஆப்வியஸ்லி டூவர், ரைட்? செயல்படுத்துறது கர்த்தான்றது வந்து சோல். பண்றது வந்து நம்ம எப்பவுமே வந்து ஒண்ணு பண்ணாங்க அப்படின்னாலே நம்ம வந்து we are thinking about the willingness. இதுல வந்து வில்லிங் விட்டுருங்க, ஃபீலிங் இருக்கா? எஸ் இருக்கு. ஃபீலிங்னா ஆத்மா வந்து கஷ்டப்படுறது. இப்ப பாத்தீங்கன்னா பெரும்பாலும் வந்து நீங்க சொல்லுவீங்க, இல்ல மாதாஜி ஆத்மாக்கு என்ன மாதாஜி ஃபீலிங், ஹாப்பினஸ், டிஸ்ட்ரெஸ் இருக்கு, ரைட்? நீங்க உங்களுக்கு சொன்னனான்னு தெரியல, 3 டைப் ஆஃப் ஹாப்பினஸ் பத்தி நான் பேசினேனா இங்க? ஓகே, 3 டைப் ஆஃப் ஹாப்பினஸ், பிளாங்கா இருக்கிறது பார்த்தா பேசல. 3 டைப் ஆஃப் ஹாப்பினஸ் இருக்கு, ரைட்? ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னா எத்தனை பேருக்கு இங்க வந்து ஹாப்பினஸ் வேணும், எத்தனை பேருக்கு பீஸ் ஆஃப் மைண்ட் வேணும்? பீஸ் ஆஃப் மைண்ட் வேணும் மாதாஜி. ஓகே, ரெண்டும் வேணும், யாருமே கேட்கலையா? ஓகே, சோ ஹாப்பினஸ்ல வந்து 3 இருக்கு. ஓகே, நம்ம சொல்ற சந்தோஷம், நிம்மதி, இதுதான் இது. ஒரே ஒரு ரிக்வெஸ்ட் மாதாஜி, பீஸ் ஆஃப் மைண்ட் வந்தாலே நமக்கு ஹாப்பி வந்துரும்ல இல்லையா மாதாஜி?
வராது வராது. வராது. எப்படின்னு நான் சொல்றேன். அது வந்து ப்ராப்பர் ஹாப்பினஸ். இப்ப ஃபார் எக்ஸாம்பிள் எனக்கு கால் உடைஞ்சு இருந்துச்சு, ரைட்? வலி, எனக்கு ஹாப்பினஸ் வரல. இப்ப வந்து அந்த வலி போனோடனே எனக்கு பீஸ் ஆஃப் மைண்ட் வந்துச்சு. உடனே ஹாப்பின்னு நான் நினைக்கிறது ஆக்சுவலா ரியல் ஹாப்பினஸா? ஆக்சுவலி எனக்கு வந்து கால் ஃபிராக்சர் ஆயிருக்க கூடாது, ஷாக் அடிச்சிருக்க கூடாது. என்னோட நியாயமான நிலை வந்து பாத்தீங்கன்னா ஐ டிசர்வ் இட், இல்லையா? டிசர்வா இல்லையான்றது வைங்க, நான் ஜென்ரல் இங்கிலீஷ் டேர்ம்ல சொல்றேன், ஸ்பிரிச்சுவலி இல்ல. சோ இப்ப வந்து மாதாஜி எனக்கு வந்து கால் வந்து போன உடனே எனக்கு அவ்வளவு சந்தோஷம் வந்துச்சுன்னா நீங்க என்ன சொல்றீங்க? மாதாஜி என்ன மாதாஜி, நீ எப்பவுமே உங்களுக்கு யூ டிசர்வ், உங்களுக்கு வந்து கால் உடஞ்சே இருக்க கூடாது ஃபர்ஸ்ட். கரெக்டா? இதுதானே உங்க ஸ்டேட்மெண்டா இருக்கும் எல்லாருமே. சோ ஹாப்பினஸ் அண்ட் பீஸ் ஆஃப் மைண்ட் டோட்டலி டிஃப்ரெண்ட். எப்படின்னு சொன்னா, உடம்புக்கு ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொன்னேன், உடம்புக்கு சம்பந்தப்பட்டதுதான் ஹாப்பினஸ். இதே நான் சொல்றேன்னா, இப்போ இவ்வளோ சிக்கிருந்தோம் ஜெயபதுகா குரு மகாராஜ், இது ஆக்சுவலா நெக்ஸ்ட் எக்ஸாம்பிள் சொல்லணும், பட் எடுக்கிறேன். அவருக்கு வந்து என்ன மன லெவல்ல வந்து அவர் டிஸ்டர்ப் ஆகல. ஏன்றதுக்கு பார்த்தேன்னா, பாடி வந்து ரிலேட்ஸ் டு எவ்ரிதிங். ஹாப்பினஸ், ஃபீலிங்கு, தொடுறது, கிள்றது, ஆதி பௌதிக ஆதி ஆத்மிக எல்லாம் பாடி அஃபெக்ட் ஆகும். இப்போ பாத்தீங்கன்னா சைக்கலாஜிக்கல் சொல்லுவோம் இல்லையா, இதுதான் பீஸ் ஆஃப் மைண்டுக்கு. இப்போ நான் வந்து கிள்ளினா சேது மாதாஜி கண்டிப்பா வலிக்கும். வலிக்குமா வலிக்காதா? மாதாஜி வலிக்கும். எவ்வளவுதான் இருந்தாலும் எனக்கு. ஆனா நான் திட்டினா அவங்க இஷ்டம். ஷி கேன் டிசைட் வெதர் டு டேக் இட் ஆர் நாட். மான உபமான 12th சாப்டர், ரைட்? சீதோஷ்ண சுக துக்கன்றது வந்து பிசிக்கல், ரைட்? ஆனா மானோபமான அப்படின்னு யஸ்மின் நோ த்விஜதே லோகான் லோகான் நோ த்விஜதே ஜயஹ ஹர்ஷா மர்ஷா பயா. இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஹர்ஷா மர்ஷா பயம், இதெல்லாம் வந்து சைக்கலாஜிக்கல் ரிலேட்டட். சோ இப்படி பார்த்தானா எனக்கு ரொம்ப பிரியம் அப்படின்றாரு. அப்பனா என்ன, மைண்ட் ரிலேட்டடாவும் சிலது இருக்கு. ஒருத்தங்க திட்டினாங்கன்னா மானோபமானம், ரைட்? இது ரெண்டாவது வந்து சமயா சத்ருச்ச மித்ரேச்சோ, ரைட்? சமமா நினைக்கிறது, இதெல்லாம் மைண்ட் ரிலேட்டட். இது வந்து பீஸ் ஆஃப் மைண்ட். இப்போ டிஃபரன்ஸ் இதுக்கும் அதுக்கும் புரிஞ்சுச்சா? ரைட்? மூணாவதும் இருக்கு நம்மளுக்கு தெரியாத ஒண்ணு, பிளிஸ். அதாவது நிரந்தர சந்தோஷம், எட்டர்னல் பிளிஸ். இது வந்து பாத்தீங்கன்னா ஒன்லி சோல் கேன் கிவ். அதனாலதான் நம்ம சோலுக்கு கிருஷ்ணாவை கொடுங்க அப்படின்றதுக்கு சொல்றோம்னா, இது வந்து உணர முடியும். இப்போ நம்ம சாண்டிங் பண்ணீங்கன்னா சிலர் வந்து எனக்கு சந்தோஷமா இருக்கன்றது உடம்பு நீதியா, இல்ல மாதாஜி எனக்கு ரொம்ப வந்து நிம்மதியா இருக்கு மன நீதியா. ஒண்ணுக்கு பெட்டர் ஒண்ணு நான் சொல்ல வரல. ஆனா நிஜமான சந்தோஷம் 24/7 கிடைக்கச்சு ஆத்ம ரீதியா நம்மளுக்கு வருது, ரைட்? இப்போ நம்ம ரொம்ப சோகமா இருக்கச்சு சாண்டிங் பண்ணனா ரொம்ப நிம்மதியா இருக்கும். ஏதோ ஒரு திடீர்னு நம்மளுக்கு குஷி மூட்ல கூட நம்ம பண்ணுவோம். ஆனா நம்ம வந்து ஸ்டில் பாடி அண்ட் மைண்ட் பிளாட்ஃபார்ம்ல இருக்கும். அதனால நம்ம பக்தி வந்து பாத்தீங்கன்னா வைதி சாதனை பக்தியில இருக்கு. எப்போ இது வைதி சாதனை பக்தி பிகம்ஸ் ராகானுகா பக்தியோ, அந்த மூமெண்ட்ல இருந்து நம்ம ஸ்ரவணம் கீர்த்தனம் 24/7. ஏன்னா இட் பிகம் ஸ்பிரிச்சுவலைஸ்ட் அட் அ சோல் லெவல். மாதாஜி இப்ப ஸ்பிரிச்சுவல் லெவல்ல இல்லையானா அதுதான் ஸ்பிரிச்சுவல் லெவலா இருக்கு, ரிசீவிங் என்ற ஸ்பிரிச்சுவல் லெவல்ல இல்ல. ஓகே, நாமனிஷ பிரபு சொன்ன மாதிரி ஸ்பீக்கர் லிசனர் ரெண்டு பேருமே இருக்கும். அவர் எல்லாருக்குமே பாகவதம் எடுத்துட்டு இருக்காரு, அவர் வெரி பொட்டன்ஷியல். ஆனா எல்லாருமே நம்ம அந்த லெவலுக்கு எடுக்கிறோமா? இல்ல. என்ன மாதிரி ஆளுங்க பாடி லெவல்ல கூட கேட்கறது இல்ல சில தடவை. நிறைய பேர் கேட்பாங்க ஆனா அது ஏறாது. ஏன்? ஆனா சிலருக்கு வந்து ரொம்ப ஆர்வம், விடவே மாட்டாங்க. ஏன்னா அட் அ சோல் லெவல் அது ஆகுது. அதனால ஸ்பிரிச்சுவல். இது வந்து நான் 1 hour கிளாஸ் சொல்ல, 24/7 இது எல்லாருக்குமே அப்ளிகபிள் ஆகும். சோ மாதாஜி கேட்டதுக்கு ஐ ஹோப் இப்போ ஒரு லெவலுக்கு உங்களுக்கு நான் சாட்டிஸ்ஃபைடான்னு தெரியல, பட் ஒரு லெவலுக்கு என்னன்னா பாடி இஸ் ஆல்சோ டூவர். இட்ஸ் ஐ மீன் இஸ் அதிஷ்டானம், இந்த இடத்துல நடக்குது. ஆனா பண்றதுல பர்ஃபார்மர்ல ஒருத்தர் வந்து நாட் ஓன்லி சூப்பர் சோல் பட் ஆல்சோ ஆத்மா. வில்லிங்லி நோ, எஸ் ஆர் நோன்னு எனக்கு சொல்ல முடியாது. சில தடவை ஆல்கஹால் குடிக்கணும் வில்லிங்கா கூட பண்றான் பாடி. ஆனா ஆத்மா வில்லிங்கா பண்றதானா மே நாட் பி. அதனால ஆத்மா வந்து சஃபரிங் அப்படின்றோம். ஆனா ஆத்மா சஃபரிங்னா நாட் அ ட்ரூ சஃபரர், பட் ஹி இஸ் த ஆக்சுவல் டூவர். ஏன்னா ஹி ஹாஸ் நோ சாய்ஸ், பிடிக்குதோ இல்லையோ பண்ணிதான் ஆகணும். ஆனா மைண்ட் ஹாஸ் அ சாய்ஸ் டு டிசைட். என்ன சொல்லுவாங்க, டு டூ ஆர் நாட் டு டூ, ரைட்? சங்கல்ப் விகல்ப், இது ஒண்டிதான் மைண்ட். திங்கிங், வில்லிங், ஃபீலிங், இன்டெலிஜென்ஸ், அதுக்கு தான் இன்டெலிஜென்ஸ் கொடுத்துருக்காங்க. ஆனா பண்ணல. சோ அதிஷ்டானம்ன்றது வந்து பாத்தீங்கன்னா செய்யற பாடி, கர்த்தான்றது சோல், காரணம்ன்றது அந்த பேசிக்லி அந்த வாட் எவர் இஸ் ஆக்ஷனபிள் அப்படின்னோ இல்லையா, அது அது அண்ட் ஃபைனலி நம்ம சொல்ற மத்த ரெண்டுமே வந்து இன்வால்வ் அப்படின்றத நம்ம பாக்குறோம். அப்படின்னு தெய்வம் ஆப்வியஸ்லி ஸ்பிரிச்சுவல் லெவல்ல இருக்கிறதால சேஷ்டான்றது நம்ம இன்டெலிஜென்ட், அதான் சொல்றது. திங்கிங் நான் திங்கிங்ன்றதா டிஃபரன்சியேஷன் அப்படின்றத நம்ம பாக்குறோம். சோ இது
ரைட். ஸோ இது ஐ மீன் இது வரைக்கும் ஒரு பாயிண்ட், ரைட். அண்ட் ஆப்வியஸ்லி காரணன்றது சென்சஸ் வச்சுதான் பண்ண முடியும். இந்திரியங்கள் வெதர் இட் கேன் பி ஞானேந்திரியா ஆர் கர்மேந்திரியா. இந்த கான்செப்ட் பிரிஞ்சு இதுல வந்து நம்ம நிறைய டிவிஷன் பார்த்தோம், ரைட். 18 முடிச்சிட்டோம் இல்லையா? 18 முடிச்சோமா? 3 திங்ஸ் ஆர் ரிக்வயர்ட். ஒன்னு வந்து பாத்தீங்கன்னா இம்பீட்டஸ், அதாவது மோட்டிவேஷன். 3 அதே மாதிரி 3 திங்ஸ் கான்ஸ்டியூட் அன் ஆக்ஷன். இந்த 3 என்ன இம்பீட்டஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஞானம், நேயம் அண்ட் பரிஜ்ஞாதா. ஒரு எக்ஸாம்பிள் பலூன்னா ஞானம், அந்த பலூனை பத்தின ஞானம் அந்த குழந்தைக்கு இருக்கு. பரிஜ்ஞாதா அப்படின்றது அந்த குழந்தை நோஸ் வெரி வெல். அந்த பலூன் குண்டாகும், உஃப்னு ஊன்னா அந்த பத்தி நாலேஜ் ஆஃப் த பலூன் இஸ் ஞானம். யாருக்கு தெரியுது? பரிஜ்ஞாதா வந்து பேசிக்கலி குழந்தை. அண்ட் நேயமும் பாத்தீங்கன்னா அந்த பலூன்ன்றதா, ரைட். நேயம்ன்றது என்ன? அந்த ஆப்ஜெக்ட் ஆஃப் நாலேஜ். என்ன? பலூன் தான் ஆப்ஜெக்ட் ஆஃப் நாலேஜ். இதுதான் நேயம். சோ நேயம் இஸ் த பலூன், பரிஜ்ஞாதா இஸ் த சைல்டு, ஞானம்ன்றது அந்த பலூனை பத்தின நாலேஜ். இதுதான் 3 மோட்டிவேஷன் ரீசன் ஆனது, 3 இம்பீட்டஸ். ஓகே, இத வந்து எதனால செயல்படுத்த முடியறது? அதுவும் 3 டிவைட் ஆயிருக்கு. ஓகே, இப்போ வந்து தமிழ்ல இங்கதான் பேசுறதுக்கு எவ்வளவு ஃப்ளூயன்சி தேவைன்றது இந்த சாப்டர்ல தான் தெரியுது. கர்மா அப்படின்றது வந்து வேலை செய்யறதுக்கு, டு டூ த ஒர்க். ஏதாவது ஒரு செயலை செய்யறதுக்கு நம்மளுக்கு கர்மா வேணும். அதாவது இப்போ அந்த குழந்தைக்கு பலூன் வேணும்னா அது எப்படி வேணா அது ஓடி போய் பிடிங்கிடலாம், அழலாம், உருளலாம், அம்மாவை மஸ்கா போடலாம். அது இட் இஸ் டூயிங், அந்த செய்யப்படுது, ரைட். இது ஒண்ணு, ரைட். அதே மாதிரி வந்து எதனால இதெல்லாம் செய்து அழுறது? கண்ணால, புடுங்கிறது கையால, ரைட். அதனால அதுக்கும் பேசிக்கலி அதே நான் இங்க சொன்ன அதே வேர்டு இருக்கிறதால இங்கேயும் வந்து காரணம், ரைட். அங்கேயும் இருக்கிறது ஞானம், நேயம், பரிஜானம் மாதிரி காரணம், கர்மா, கர்த்தேதி, ரைட். அந்த 3மே இருக்கு இங்க அப்படின்னு. கர்த்தேத்தின்றது அந்த குழந்தை டூவர், ரைட். சோ இங்க 3 இம்பீட்டஸும் அந்த 3ம் கான்ஸ்டியூன்ஸ் ஆஃப் இம்பீட்டஸ். இந்த 3மே இருக்கு. எந்த செயல் செய்யணும்னா அந்த 5 நாள் செய்யப்படுது. அந்த 5ம் கோஆபரேட் பண்ணணும். கோஆபரேட் பண்ணதோ இல்லையோ அது 5 நாள் செய்யப்படுது. இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆக்ஷன் செய்யறதுக்கு 3 இம்பீட்டஸ் இருக்கும். அதே மாதிரி 3 கான்ஸ்டியூன்ஸ், 3 விஷயங்கள்னால செய்யப்படுது அப்படின்றத நம்ம பார்த்தோம். இப்போ 19th பார்க்கணும், கரெக்டா? ஹரே கிருஷ்ணா. ஒண்ணு யாராவது எஸ் நோ சொல்லுங்க. லைவ். எஸ் மாதாஜி. எஸ் மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. படிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. புரிஞ்சுதா மாதாஜி நான் பேசினது? இல்ல எதுவுமே புரியலையா? புரிஞ்சது மாதாஜி. படிக்கவா மாதாஜி? படிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஞானம் கர்ம ச கர்த்தா ச த்ரிதைவ குணபேததः பிரச்சோயதே குணசங்க்யானே யதாவத் ஸ்ருணுயுக்தான் யபி. டிரான்ஸ்லேஷன். ஜட இயற்கையின் 3 வேறுபட்ட குணங்களுக்கு ஏற்ப அறிவு, செயல், செய்பவன் ஆகியவற்றிலும் 3 வகைகள் உள்ளன. தற்போது அவற்றை என்னிடம் இருந்து கேட்பாயாக. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஓகே, இப்போ என்ன? ஞானம், கர்மாச்ச, கர்த்தாச்ச. ஓகே, வெரி நைஸ். இப்போ வந்து இதுல வந்து என்ன இதை ஸ்பெசிபிக்கா சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த பர்டிகுலர் செயலை செய்யறதுக்கு என்ன மத்தாஜி மறுபடியும் ஒரு தடவை கேன் யூ ரீட் திஸ்? ஓகே மாதாஜி. டிரான்ஸ்லேஷன் மாதாஜி. டிரான்ஸ்லேஷன் ஒன்லி. ஜட இயற்கையின் 3 வேறுபட்ட குணங்களுக்கு ஏற்ப அறிவு, செயல், செய்பவன் ஆகியவற்றிலும் 3 வகைகள் உள்ளன. தற்போது அவற்றை என்னிடமிருந்து கேட்பாயாக. ஹரே கிருஷ்ண. ஓகே, இப்ப நம்ம 3 மோட்ஸ் பார்த்திருக்கோம், ரைட். இந்த 3 மோட்ஸ் என்னது? சத்வ, ரஜோ, தாமம் மாதாஜி, ரைட். இந்த மோட்ஸுக்கு தகுந்த மாதிரி நம்மளுக்கு என்ன நாலேஜ், ஆக்ஷன் அண்ட் பர்ஃபார்மர் ஆஃப் ஆக்ஷன், ரைட். ஞானம் அதுதான் இங்க சொல்லியிருக்காங்க இல்லையா? நாலேஜ் அப்படின்னு ஒண்ணு, அதாவது நம்ம சொல்ற ஞானம், ரைட். அண்ட் ஆக்ஷன்ன்றது கர்மா. அப்புறம் பண்றவர் யாரு? கர்த்தா. இந்த 3 வந்து இன்வால்வ் ஆயிருக்கு அப்படின்றத நம்ம பாக்குறோம். சோ இப்போ என்னெல்லாம் இந்த சாப்டர்ல இருக்கு? இப்ப நம்ம ஆல்ரெடி இந்த 3 மோட்ஸ்ல யாரு வின்னர் ஆஃப் த 3 மோட்ஸ் ரேஸ் வச்சா? யாரும் இல்ல மாதாஜி. ஒரு அந்த இதுக்கு ஏத்தாப்புல இது சில சமயம் டாமினேட் பண்ணி மாதாஜி. வேற யாராவது இது வேற ஆன்சர்ஸ் இருக்கா? யாரு வின்னர்? டக்குன்னு யாரையாவது கேட்டா உஷாரா சொல்றீங்க சேது மாதாஜி. ஃபர்ஸ்ட் கேட்டோம்னா ஆன்சர் வந்து எல்லாருமே மோட் ஆஃப் குட்னஸ் நினைப்போம். அது நம்மளோட ஆசை, கரெக்ட். பட் அன்பார்ச்சுனேட்லி இல்ல.
ரைட். ஏன்னா மோட் ஆஃப் பேஷன் வந்து மெட்டீரியலிஸ்டிக் பவர் அதுல ஜாஸ்தி இருந்துச்சுன்னா ஓடும். இல்ல ரொம்ப சோம்பல்ல இருந்தோம் வச்சுக்கோங்களேன், மோட் ஆஃப் இக்னோரன்ஸ் வின் ஆகும். மோட் ஆஃப் குட்னஸ் வந்து எப்பவுமே ஒரு ஷைனிங் இருக்கும் இல்லையா, அது வந்து வின் ஆகணும்ன்றது நம்மளோட ஆசை. ஆனா ஆகாது. ஆனா ஆக வைக்கணும்ன்றதால தான் நம்ம மார்னிங் அதை சாண்டிங் இதெல்லாம் பண்றோம் அப்படின்னு. இது வந்து நம்ம 14 சாப்டர்ல பார்த்திருக்கோம். 17 சாப்டர்லயும் பார்த்தோம். என்னன்னா டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் வர்ஷிப் பத்தி பார்த்தோம். ரைட். ஃபெய்த்ன்றது மோட் ஆஃப் குட்னஸ் இருக்கு. ஆனா டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் வர்ஷிப் அதை பேஸ் பண்ணி இருக்குன்னு. அதனால 3 டைப் ஆஃப் நாலேஜ், ஆக்ஷன், பர்ஃபார்மர் எல்லாமே வந்து எல்லாத்தையோட எதை ஆயிருக்கு அப்படின்னு. இப்போ வந்து நம்ம வந்து என்ன பார்க்க போறோம் ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா, நாலேஜ். நாலேஜ்ல என்ன 3 வெரைட்டின்றத பார்க்க போறோம். 3 பார்க்க போறோம். நாலேஜ்ல குட்னஸ்ல என்ன, பேஷன்ல என்ன, இது அதே மாதிரி ஒன்னொன்னுலயும் நம்ம பார்க்க போறோம். அதுதான் இந்த ஃபுல் சாப்டர். பார்க்கலாமா? 20th இது நம்ம 20 படிச்சோம்னு நினைக்கிறேன். லாஸ்ட் வீக் படிக்கல நம்ம. ஞாபகம் இல்ல மாதாஜி. இல்ல மாதாஜி. 21 தான் படிக்கலையா? படிச்சோம் மத்த 22 போய் படிச்சோம் மத்த போன வாரம் நம்ம படிச்சோம். 21 தான் அதான் எனக்கு ஆரம்பிக்கணும் ஸ்டார்ட் பண்ணோம். கரெக்ட். அதான் நான் கேட்டேன். ஓகே. சோ 20 பொறுத்த நோ ப்ராப்ளம். 20 பொறுத்த வரைக்கும் நாலேஜ் வந்து என்னன்னா எல்லாமே நான் உங்களுக்கு சொன்ன கூட வித்யா வினய சம்பன்னே பிராமணே கவியாஸ்தினி சுனிச்சைவ சொப்பாக்கேச்ச பண்டித சமதர்ஷினக அப்படின்னா ஈக்குவல் விஷன்ல எல்லாருமே பாக்குறாங்க. ரைட். அப்படி இருக்கிறது வந்து என்ன மோடு? மோட் ஆஃப் என்ன மாதாஜி சொன்னீங்க? குட்னஸ். மோட் ஆஃப் குட்னஸ். அதாவது எல்லா உயிரினத்துக்குள்ளயும் இருக்கிறது ஒரே பரமாத்மா அப்படின்னு. ரைட். அதாவது அதுக்குன்னு பரமாத்மா இஸ் டிவைடட் இன்டு 1 மில்லியன் எல்லாம் இல்ல. ஒரே ஒரு பரமாத்மா. சூரியன் ஒன்னே ஒண்ணு இருக்கு இல்லையா? நேத்து இன்சிடென்ட்லயே எங்க அம்மா சொன்னாங்க, ஒரே ஒரு மூன், ஒரே ஒரு சன். கரெக்டா? அதே மாதிரி ஒரே ஒரு பரமாத்மானா எப்படி தலை மேல நம்மளுக்கு சூரியன் ஒன்னே ஒண்ணு ப்ரொவைல் ஆகுதோ, மனசுக்குள்ளயும் அதே பரமாத்மா தான் எல்லா சேத்தா அச்சேதத்துக்குள்ளயும் இருக்காரு அப்படின்னு. இப்போ பரமாத்மா வந்து உயிர் உள்ள ஜென்மத்துல இருக்காங்களா, உயிர் இல்லாததுலயும் இருக்காங்களா? உயிர் இல்லாதலயும் இருக்கிறாங்க மாதாஜி. வெரி நைஸ். ப்ரூஃப் எப்படி மாதாஜி? நீங்க சொன்னா நான் எப்படி அதுக்கு நம்புவேன்? ஆடுதல் அசைது அதோட ஆக்ஷன்ஸ் எல்லாம் தெரியுது இல்ல மாதாஜி. அதுவும் போக அது வந்து கொஞ்சம் கொஞ்சமா வளர்ந்து இப்ப நீங்க நீர் ஊற்றுறீங்கன்னு வச்சுக்கோங்க, அதோட growth தெரியுது. நீங்க சொல்றது ஓகே. இப்போ டேபிள்ல எப்படி சொல்லுவீங்க? டேபிள் கல்லு, மண்ணு, உயிர் இல்லாதது அதென்ன நீங்க சொல்றது செடி, மரம் ஓகே. ஆமா ஆமா செடி, உயிருள்ளது மரம் சொல்றேன். living. அது லிவிங் என்டிட்டி. அது உயிர் இருக்கிறதுல தானே வரும். ஓகே ஆமா மாதாஜி. ஷரா அக்ஷரா ஓகே. மூவிங் நான் மூவிங்ல வேணா நீங்க சொல்றது ஒத்துக்கிறேன். எஸ் ஆனா மாதாஜி. லிவிங்ல தான் வரும் பிளான்ட். ஆமா மாதாஜி கரெக்ட் மாதாஜி. இது சொல்றது நீங்க வந்து அசைவு அதாவது உயிர நான் லிவிங் திங்ஸ்ல நீங்க கேக்குறீங்க எப்படி தெரியுதுங்க அப்படின்னு கேக்குறீங்க. எஸ். நான் லிவிங் திங்ஸ்ல பரமாத்மா இருக்காரா மாதாஜி? வெரி குட் क्वेश्चन. நான் கேட்ட கேள்வி எனக்கு திரும்ப கேட்க கூடாது. கரெக்ட். தூணிலும் இருப்பார் துரும்பிலும் இருப்பார் நாராயணன். தூணிலும் இருப்பார் துரும்பிலும் இருப்பார். வெரி நைஸ். தூணிலும் இருப்பார் துரும்பிலும் இருக்காருன்னு சொல்லி ஒரு ப்ரூஃப். நெக்ஸ்ட் அவர் கையில இருக்கிற புல்லாங்குழல் கூட இருக்குல்ல மாதாஜி, அந்த பீலி அதெல்லாம் கூட சொல்லலாம்ல மாதாஜி? அது சொல்ல முடியாது. ஏன்னா அந்த புல்லாங்குழல் ஸ்பிரிச்சுவல் வேர்ல்ட் கவுண்ட் பண்ணாதீங்க. நான் பௌதிக உலகத்தை பத்தி கேக்குறேன். we are all talking about இப்போ இருக்கிற ஞான யோகா ஃபுல்லாவே பௌதிக உலகத்தை பத்தி. ஸ்பிரிச்சுவல் வேர்ல்ட்ல எல்லாத்துக்குமே உயிர் இருக்கு. பால்ல கூட உயிர் இருக்கு. பால் ஆல்சோ ஹாஸ் உயிர். டேபிள் அடிச்சீங்கன்னா அது ஒரு சவுண்ட் கொடுக்குது தானே. கீழே போட்டீங்கனாலும் அது உடையட்டுமா வேண்டாமான்னு கேக்குது. அந்த மாதிரி அதுக்குன்னு ஒரு உங்களோட அனாலிசிஸ் எல்லாம் கேட்கலன்னா நான் வந்து ப்ரூஃப் கேக்குறேன். ப்ரூஃப்னா இல்ல இருக்காரா இல்லையான்னு ப்ரூஃப் கேக்குறீங்களா? எஸ். உயிர் இல்லாததுக்கு தெரியல மாதாஜி. நான் லிவிங் திங்ஸ் அது தனியாப்பட்ட முறையில எக்ஸ்பீரியன்ஸ் இல்ல மாதாஜி. ஆனா நம்ம வந்து வழிபட்டு அவரை கூப்பிட்டான்னாக்கா ஒருவேளை அதுல இருந்து இருக்கலாம் அந்த மாதிரி. அந்தாந்தரஸ்தம் பரமாம்சு ஜெயாந்தரஸ்தம் அண்டா அந்தாந்தரஸ்தம் பிரம்ம சமிதா ப்ரூஃப் இருக்கு. அதுக்குதான் நான் சொன்னேன். என்ன கிளியரா பிரம்மர் என்ன சொல்றாரு? யூ ஆர் தேர் இன் எவ்ரி சிங்கிள் ஆட்டம். மூவிங் நான் மூவிங்ல சேது மாதாஜி சொன்னது கரெக்ட். 3 ஷரா அக்ஷரா அதுதான் மூவிங் நான் மூவிங். சேதா அச்சேதனா. சேத்தனா திங்கபிள் நான் திங்கபிள் அதுதான் 2. நான் திங்கபிள் ஆப்ஜெக்ட்ஸ் மேட்டர் எல்லாத்தையுமே அண்டாந்தரஸ்தம் மீன்ஸ் இன்சைட் எவ்ரி ஆட்டம். ஆட்டம்ல எல்லாமே லிவிங்ன்றது இல்லையே, நான் லிவிங் தானே ஆட்டம் எல்லாமே. சோ எல்லாத்துலயுமே இருக்கு. அண்டாந்தரஸ்தம்னா என்ன? ஆட்டம்குள்ள இருக்காரு. சோ பிரம்ம சமிதால ப்ரூஃப் இருக்கு தட் ஐ எம் தேர் இன் எவ்ரி சிங்கிள் ஆட்டம் அப்படின்றதுல இருக்காரு அப்படின்றது நமக்கு தெரியுது. நம்ம ரொம்ப நம்ம சம்பிரதாயம் ரொம்ப இந்த டெப்த்ல நம்ம போறது இல்லை. பட் ஜஸ்ட் அண்டர்ஸ்டாண்டிங் கோசரம் இந்த பாயிண்ட் எடுத்தேன். இப்ப வந்து என்னன்னா இவர் வந்து அந்த மாதிரி எல்லாத்துக்குள்ளயும் இப்போ ஸ்பிரிச்சுவல் நேச்சர் வந்து இப்ப வந்து அந்த பரமாத்மா எல்லா லிவிங் என்டிட்டிஸ்ன்றதா இங்க ஹைலைட் பண்ணிருக்காங்க. எல்லாத்துலயுமே இருக்காரு அப்படின்றது மோட் ஆஃப் குட்னஸ். இப்போ நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா மோட் ஆஃப் பேஷன்ல
அடுத்தது பேஷன் தானே. இப்ப பேஷன்ல என்ன பார்க்க போறோம்ன்றத நெக்ஸ்ட் ஸ்லோகா நம்ம படிச்சுட்டோம் இல்ல. இது 22ல இருந்து படிக்கணும்ல, 21ல இருந்து படிக்கணுமா மாதாஜி? அதான் இது இல்ல கரெக்ட். இந்த 3 படிச்சுட்டோம். பட் ஒரு ரவுண்ட் குடுக்கலன்னா ரொம்ப ஃபாலோ பண்ண மாட்டோம்ன்றதால இப்ப வந்து நம்ம பார்த்தது வந்து அஃப்கோர்ஸ் 19ல வந்து பார்த்தோம். அது என்ன மோட் ஆஃப் குட்னஸ்ல அவர் இருக்காரு அப்படின்னு. இப்ப ஆக்ஷன் பர்ஃபார்மர் ஆஃப் த ஆக்ஷன் அப்படின்றது 3 மோட்ஸ்ல பார்த்தோம் இல்லையா. அதனால அந்த பாயிண்ட் ஆஃப் டைம்ல அந்த 40ல இருந்து 40 வரைக்கும் இதாகும். 41 தான் நம்ம குவாலிட்டிஸ் பார்த்தோம். 39 வரைக்கும் 119 to 40 வரைக்கும் என்னன்னா கர்மா வந்து எப்படி கண்ட்ரோல் பண்றது, அந்த செயல்களை எப்படி கட்டுப்படுத்துறதுன்றதான் நம்ம வந்து பார்த்தோம். பாதி பார்க்க போறோம் மீதி. ரைட். நாலேஜ் வந்து எல்லாமேன்றது வந்து மோட் ஆஃப் குட்னஸ். இப்போ நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா மோட் ஆஃப் பேஷன்ல என்ன அப்படின்னு பார்த்தோம்னா எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஓகே பேஷன் நீங்க சொல்லுங்க, நான் தான் பார்த்துட்டுமே. மோட் ஆஃப் பேஷன்ல என்ன நாலேஜ்? வெவ்வேறு பேஷன் இருக்கிறவங்களுக்கு ஈக்குவானிமிட்டி கிடையாது மாதாஜி. பேஷன் இருக்கிறவங்களுக்கு ஈக்குவாலிட்டி வராதுன்றது குவாலிட்டி. பட் பேஷன்ல இருக்கிறது நாலேஜ் பத்தி பேசுறாங்க. நாலேஜ் இன் பேஷன்ல என்ன அர்த்தம்? அவங்களுக்கு வந்து பாடி இஸ் சோலும் டிஃபரன்ஸே இல்ல. நீங்க சொல்றது வந்து ஈக்குவாலிட்டி இல்லன்றது என்னன்னா நாலேஜ் இருக்கா இல்லையான்றது பக்கத்துல வைங்க. அவங்க வந்து அவங்களுக்கு வந்து தெரியும் ரைட், உங்க உடம்பு வேற என்னோட உடம்பு வேற அப்படின்றது. பட் தே நோ பரமாத்மா இஸ் சேம். மோட் ஆஃப் குட்னஸ்ல இருந்து அவங்க ஈக்குவாலிட்டி இருக்கா இல்லையான்றது குவாலிட்டி ஆஃப் த பர்சன். நான் குவாலிட்டிக்கே போல, நாலேஜே எனக்கு ஞானமே இல்லை அப்படின்னா நான் என்ன நினைப்பேன், எனக்கு வந்து பாடி அண்ட் சோல் இஸ் சேம்னு நினைப்பேன். பாடின்றதே வேற இல்லை அப்படின்றது ஒரு கான்செப்ட். ரைட், ஒரு எக்ஸாம்பிள். இன்னொன்னு அவங்களுக்கு நல்லாவே தெரியும் நிறைய உயிரினங்கள் வரத்துக்கு டிஃப்ரெண்ட் ரீசன்ஸ். ஒன்னொன்னு வேற, நாய் வேற, நான் வேற. ரைட், அப்படின்ற ஃபீலிங். மெட்டீரியல் பாடி வந்து பாத்தீங்கன்னா டிஸ்ட்ராயபிள் அப்படின்றது தெரியும். கான்சியஸ்னஸும் டிஸ்ட்ராய் ஆகும்னு நினைப்பாங்க அவங்க. அதுதான் நாலேஜ் அண்ட் பேஷன்ன்றது. புரியுதுங்களா? சிலர் கரெக்டா சொல்லணும்னா வானம் மேல பூமி கீழே கேள்விப்பட்டிருக்கீங்களா இல்லையா? கேள்விப்பட்டிருக்கேன் மாதாஜி. இந்த பாவத்துல அவங்க இருப்பாங்க. நம்ம ரைட் ஐடென்டிபிகேஷன் தாசான்றது அந்த ஃபீலிங்கே அவங்களுக்கு இருக்காது. ரைட், அதனாலதான் அவங்க எந்த யக்னத்திலயுமே இன்வால்வ் ஆக மாட்டாங்க. அன்னாத் பவதி பூதானி பர்ஜன்யாத். எதுக்கு அது சொல்றோம்? அன்னாத் பவதி, நம்ம இது எங்க இருக்கு? அன்னாத் பவதி பூதானி, அன்னாத் பவதி பூதானி பர்ஜன்யாத் அன்ன சம்பவ யக்னாத் பவதி பர்ஜன்யோ யக்ன கர்ம சமுத்பவ. எங்க பார்த்தோம்? மூணாவது ஸ்லோகம் அந்த இதுல தான் மாதாஜி. எக்ஸலண்ட். 3வது சாப்டர்ல பார்த்தோம். ரைட், சாப்டர் இஸ் ஃபைன், வேர்ஸ் 14 ஐ திங்க். பட் அது ரொம்ப இம்பார்ட்டன்டான ஒண்ணு. எதுக்குன்னா அன்ன வச்சுதான் எல்லாமே கிரியேட் ஆகுது. ஸோ பேசிக்கலி அவங்க வந்து பெரிஷபிள் அப்படின்றத நினைப்பாங்க. இப்போ அடுத்தது என்னன்னா ரொம்ப அல்பமான ஒரு இக்னோரன்ஸ்ல இருக்காங்கன்னா அவங்க பாடி ஒண்டிதான் இருக்காங்க. அவங்களாவது நான் இந்த மாதிரி இருக்கலாம். இவங்களுக்கு ஸ்பிரிச்சுவல் இன்ஜெக்ஷனே இல்லாதால அவங்களுக்கு தெரிஞ்ச இக்னோரன்ஸ் என்னன்னா காட்ன்றது என்னன்னா மணி இஸ் காட். ரைட், அவங்களுக்கு அவ்வளவுதான் நாலேஜ் இருக்கு தவிர கனெக்ஷன்ன்றதும் தெரியாது. நம்ம ஒரு நாய்க்கும் பூனைக்கும் இருக்கிற நாலேஜ் தான் அவங்களுக்கு இருக்கும் மோட் ஆஃப் இக்னரன்ஸ்ல. ரைட், பேஷன்லயாவது அவங்களுக்கு பிலீஃப் இருக்கும். ஆனா தே பிலீவ் இன் ஜஸ்ட் ஒன் டைம். ரைட், ஆனா இது வந்து காமனா பாத்தீங்கன்னா நிறைய பேர் மோட் ஆஃப் இக்னரன்ஸ்லாம் இருக்காங்க. நம்ம ஒத்துக்க மாட்டோம். ரைட், வெறும் பாடி தான். ஏன்னா இவங்க வந்து டெவலப்பே ஆகாத ஒரு பாடி. ஸோ இதுதான் நாலேஜ். இப்போ நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போறது செயலை பத்தி. 23ல இருந்து படிக்கலாம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இதுலயும் குட்னஸ், பேஷன், இக்னோரன்ஸ் இருக்கு. அது என்னன்றத பார்க்கலாம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. நிகேதம் சங்கரஹிதம் ஆராக த்வேஷ கிருதம் அவல பிரேப்ஷுனா கர்ம யத்தத் சாத்விகம் உச்சதே. டிரான்ஸ்லேஷன்: எந்த ஒரு செயல் ஒழுங்குபடுத்தப்பட்டு பற்றின்றி விருப்பு வெறுப்பு இன்றி பலனை எதிர்பார்க்காமல் செயல்படுகின்றதோ அது சத்துவ குணத்தின் செயல் எனப்படுகிறது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ரெகுலேட்டட் பை சாஸ்திரா. இப்ப வந்து ஆக்ஷன் விச் இஸ் ரெகுலேட்டட் பை சாஸ்திரா வித்தவுட் ஃப்ரூட்டிவ் டிசையர் அப்படின்னா ஆக்ஷன் வந்து ரெகுலேட்டட் பை ஒரு சாஸ்திரப்படி ரெகுலேட் ஆனது அப்படின்றத நம்ம பார்க்க போறோம். ரைட், இப்ப ஃபார் எக்ஸாம்பிள் பாத்தீங்கன்னா என்ன
அவங்க வந்து இப்ப வந்து நம்ம ஸ்ரீமத் பாகவதம்ல சில செயல்கள் இருக்கு. இப்ப வந்து அதுல நீங்க சொல்வீங்க ஸ்ரீமத் பாகவதத்துல இருக்கிறது ஏன் சொல்றீங்க அப்படின்னா, சரி ஜென்ரலா, ஏன்னா சில வேதங்கள் வந்து பாத்தீங்கன்னா இப்போ ஒரு சின்னது இருக்கும். பிராயச்சித்தம் எடுத்துக்கலாம். நம்ம பார்த்தோம் இல்லையா, கர்மால நிறைய வெரைட்டி இருக்கு. பிராயச்சித்தம் வந்து இது பண்ணா இந்த பாவம் பண்ணினா, இப்ப வந்து இந்த செயலை செஞ்சா பாவம் போகுமா? பிராயச்சித்தம் வேதங்கள்ல இருக்கிறத வச்சு ஃபாலோ பண்ணனா அந்த பாவம் போகுமா போகாதா? எஸ் ஆர் நோ? பிராயச்சித்தம் பண்ணா போகும்னு நினைக்கிறோம் மாதாஜி. ஆமா. கண்டிப்பா போகும். ஏன் போகும்? ஏன் போகும் அப்படின்னா, ஆப்வியஸ்லி வேதங்கள் சொல்லப்பட்டிருக்கு. பிகாஸ் வேதாஸ் ஆர் பை கிருஷ்ணா. வேதங்கள் ஸ்ருதி அண்ட் ஸ்மிருதி ஆர் ஸ்போக்கன் பை கிருஷ்ணா. கிருஷ்ணர் சொன்னதால, அந்த கிருஷ்ணர் சொன்னதால அது போகுது. ஓகே. ஆனா இப்போ அதுல இருக்கிற இன்கிரீடியன்ஸ் கரெக்டா இருக்கணும். 25 எலிமெண்ட் இருந்து பண்ணணும்னு இருந்தா 24 எலிமெண்ட்ஸ் நீங்க யூஸ் பண்ணா கூட போகுமான்னு சொல்ல முடியாது. மாதாஜி ஒரு ரிக்வெஸ்ட் மாதாஜி, பிராயச்சித்தம் பரிகாரம் ரெண்டு ஒரே வேடா, ரெண்டு தனித்தனி வேடா மாதாஜி? பரிகாரம்னா என்ன, பிராயச்சித்தம்னா என்ன மாதாஜி? பரிகாரம், பிராயச்சித்தம் ஒரு 2 மினிட்ஸ்க்கு அப்புறம் அதை பத்தி எக்ஸ்பிளைன் பண்ணலாமா? சரி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ மாதாஜி. சோ பேசிக்கலி இப்ப வந்து நம்ம பண்ற அந்த ஒரு பர்டிகுலர் ஆக்ஷன் இந்த புக்ல இருந்து அப்படியே ஏபிசி இருக்குன்னா, அந்த ஏபிசிய அப்படியே ஃபோக்கஸ் பண்ணி பண்ணா நம்மளுக்கு ஓகே. அந்த 25 ஐட்டம்ல ஒரு ஐட்டம் மிஸ் பண்ணா கூட நம்ம வந்து காலி, ரைட்? அதுதான் ப்ராப்ளம். அதனால இப்ப என்ன மோட் ஆஃப் குட்னஸ்ன்றது பாத்தீங்கன்னா, எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல், எந்த அட்டாச்மெண்ட்டுமே இல்லாம, வித்தவுட் லவ் ஆர் ஹேட்ரட் ஃபார் த ஆக்ஷன், நாட் ஃபார் கிருஷ்ணா. ஏன்னா இப்ப வந்து சாண்டிங்ல நெக்ஸ்ட் கேள்வி நம்ம தோணும், அப்போ பிரேமையோட தானே பண்ணணும்னா கண்டிப்பா கிருஷ்ணர் மேல பேர்ல இருக்கணும். ஆனா ஜாப் மேல இருக்க கூடாது. நான் சாண்டிங் பண்ணா எனக்கு வீட்டுல இருக்கிறவங்க எல்லாருமே வந்து சொத்து ஜாஸ்தி ஆயிடுமா? ஆகுமா? ஆகலாம். தப்பு இல்லைன்னு சொல்ல, ஆகலாம். ஆனா அதை எதிர்பார்த்து பண்ணக்கூடாது. ஆகலாம் இல்ல, கண்டிப்பா ஆகும், ரைட்? ஏன்னா கிருஷ்ணர் வந்து நிறைய பிரச்சனைகள்ல வந்து ரிலீஸ் பண்ணுவார் ஓவர் பீரியட் ஆஃப் டைம். நம்ம பக்தி ஏற ஏற கிளியரன்ஸ் வந்து கொண்டேதான் இருக்கும். ஆனா நம்ம வந்து நமக்கு வந்து என்னன்னா பர்ஃபார்ம் வித்தவுட் அட்டாச்மெண்ட், இல்ல பிரேமையோட பண்ணணும் அப்படின்றத சொல்றாங்க. சோ அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். நம்ம இந்த கர்மாவை வந்து அகர்மான்னு சொல்லலாமா? அகர்மான்னு சொல்லலாமா? அகர்மான்றத வந்து பாத்தீங்கன்னா, so basically regulated by Shastra completely without fruitive desires. ஓகே, ஆல்மோஸ்ட். ஏன்னா சுத்த சத்வத்துல போயிடும் அகர்மான்னு. ஓகே, பார்ட்லி எஸ், பட் பார்ட்லி நோன்னு சொல்வேன். எதுக்குன்னு சொல்றேன், அகர்மானா நீங்க செய்யற செயல் வந்து பாத்தீங்கன்னா, எஸ் யூர் ரைட், அகர்மான்ற கேட்டகரியில தான் இது வரும். ஆனா பிகாஸ் யூர் டூயிங் எவ்ரிதிங் ஸ்பிரிச்சுவல், ரைட்? கிருஷ்ணா கான்சியஸ்ல வித் கிருஷ்ணா கான்சியஸ் இருந்துச்சுன்னா கண்டிப்பா அகர்மா. சில தடவை வந்து பாத்தீங்கன்னா ஐ won't even know இது வந்து நான் ஜபம் பண்ணுன்னு சொல்றாங்க, நான் பண்றேன், ரைட்? இப்போ சாஸ்திரப்படி அது கரெக்ட். பட் அது அக்கர்மாவை சேருமா அப்படின்னா சேரும். ஆனா அது நான் புரிதல் இல்லாம செய்வேன். இந்த மூமெண்ட் ஐ ஃபீல் அண்ட் ஐ எம் டூயிங் இட் ஃபார் கிருஷ்ணா. இப்போ சமைங்க நீங்க அப்படின்னு சொல்றேன் வச்சுக்கோங்க, நீங்க சமைப்பீங்க, நான் அதை வந்து ஆஃபர் பண்ணா இட் பிகம்ஸ் அக்கர்மா, ரைட்? பட் நீங்க அந்த புரிதல்ல பண்ணணும்னு இல்ல, ஏதோ இவங்க கேட்டாங்க நல்லா பியூரா வந்து சாஸ்திரப்படி வெஜிடேரியன் தான் யூஸ் பண்றீங்க, ஆனியன் கார்லிக் யூஸ் பண்ணல, எல்லாமே எந்த எக்ஸ்பெக்டேஷனும் இல்ல, கேட்டீங்கன்னு சொல்லி நீங்க பண்ணுவீங்க, ரைட்? So it may not be akarma, it can just be in mode of goodness. புரியுதா மாதாஜி? மாதாஜி, it can be for regulating a particular activity. குரு கௌரங்கா இல்ல அந்த இதுல இருக்கிறவங்க, இப்ப குரு கௌரங்கா யூஸ் பண்ணாலே அக்கர்மால வருமானா? எஸ். ஆனா சில தடவை இட் பிகம்ஸ் மோர் மெக்கானிக்கல் ஆல்சோ. அப்படி இருந்தாலும் the action is still considered goodness. அக்கர்மான் டச் ஆச்சுன்னா குட்னஸ் தாண்டி பியோர் குட்னஸ் போயிடும், சுத்த சத்துவம். பட் அக்கர்மா செயல்கள் எல்லாம் இத பீட் ஆகும். உங்களுக்கு புரியுதுங்களா? இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் திஸ் வில் பி அ பார்டர் லைன் பிட்வீன் கர்மா அண்ட் அகர்மா. எனி ஆக்ஷன் சாஸ்திரம் சொன்னபடி இருந்துச்சு, ஆனா ஆசைகள் இருக்கக்கூடாது. சாஸ்திரங்கள் சொன்னபடி நிறைய செயல்கள் இருக்கும், ஆசை இல்லாம பண்ணலாம். நாட் நெசசரிலி இட் இஸ் ஸ்பிரிச்சுவல். இப்போ சாஸ்திரப்படி பாத்தீங்க வச்சுக்கோங்களேன், யூ ஷுட் நாட் ஈட் நான் வெஜிடேரியன் ஃபுட்னு இருக்கு, பண்ணாம இருக்கலாம், ரைட்? ஆனியன் கார்லிக் இல்ல, பண்ணாம இருக்கலாம். அது ஆஃபர் ஆண்டவனுக்கு பண்ணாதான் அது அக்கர்மா ஆகும். பட் ஜென்ரலி குக் பண்றது வந்து வில் பி a mode of goodness. உங்களுக்கு புரியுதுங்களா மாதாஜி? ஆஃபர் பண்றதுக்கோசரம் குக் பண்ணா அக்கர்மா. அது அந்த இன்டென்ஷன்ல நான் பண்ணாம இருக்கலாம், நான் சும்மா சமைச்சிருப்பேன், பெரிய எக்ஸ்பெக்டேஷனும் இல்ல, நீங்க அப்ரிஷியேட் பண்ணணும் இல்ல, நான் பண்றேன், இட்ஸ் ஸ்டில் மோட் ஆஃப் குட்னஸ். காட் இட்? நோ மாதாஜி? ஓகே மாதாஜி.
வேற ஓகே. வேற இவங்க பரிகாரம் பிராயச்சித்தத்துக்கும் கர்மாக்கும் அகர்மாக்கும் ஒன்னு சேம்ங்கிறீங்களா மாதாஜி? இப்ப சுத்தமா சம்மந்தமே இல்ல மாதாஜி. அதனாலதான் அந்த பிராயச்சித்தம்ன்ற வேர்டு கடைசியில வரலாம் அப்படின்னு சொன்னேன். பிராயச்சித்தம்ன்றது நம்ம பண்ற தப்புக்கோ இதுக்கோ நம்ம பண்றதுதான். அகர்மா வந்து சாமிக்கோசரம் பண்றது. எப்படி ரெண்டும் ஒன்னாகும்? ரெண்டும் ஒன்னும் ஆகாது மாதாஜி. ஆகவே ஆகாது. ரைட். இல்ல, இப்போ இந்த கொஸ்டின் அவங்க அதானே கேக்குறாங்க, இது அகர்மால சேருமான்னு, அதனால அவங்க அது கேக்குறேன். கேட்கவே இல்லை. நீங்க புது கொஸ்டின். அவங்க என்ன டிஃபரன்ஸ் கேட்டாங்க, அது முடியற வரைக்கும் உங்களுக்கு டென்ஷன் ஆயிடும் நினைக்கிறேன். அதை முடிச்சிடுறேன். பிராயச்சித்தம் பரிகாரம். பிராயச்சித்தம்ன்றது வந்து கேன் பி ஈவன் பர்சன் ஸ்பெசிபிக். இப்ப வந்து பாத்தீங்கன்னா நீங்க ஒரு தப்பு பண்ணீங்க அப்படின்னா நான் போய் அதை ரெண்டுமே வந்து என்ன சொல்றீங்க, பரிகாரம்னா ஒரு பர்டிகுலர் தேவதை ஒரு தேவக்கு கால் பண்ணி ஃபோக்கஸ் பண்ணி ஒரு 4-5 பூஜை பண்ண சொல்லுவாங்க. நான் வந்து 4 நாள் சாப்பிட மாட்டேன், நெருப்ப, இதெல்லாம் கூட பரிகார பூஜைகள்னு சொல்லுவோம். கரெக்ட்? எஸ் மாதாஜி. பரிகாரம். அண்ட் பிராயச்சித்தம் எடுத்தீங்கன்னா ஐ திங்க் மோர்லெஸ் சேம் தான் நினைக்கிறேன். பிராயச்சித்தம்னா தமிழ் வேர்டா? பிராயச்சித்தம் இஸ் நாட் தமிழ் வேர்டு, இட்ஸ் சான்ஸ்கிரிட் வேர்டு பிராயச்சித்தம். I don't think much தமிழ் of difference is தமிழ் there. வருத்தம் மாதாஜி. பிராயச்சித்தம் தமிழ் வருத்தம். Sorry, நமக்கு Hare ஒரு Krishna. துன்பம் வரும், அதாவது நமக்கு ஒரு துன்பம் வரப்போகுதுன்னா அது வராம தடுக்கிறதுக்கு பிராயச்சித்தம் பண்ணா வராது சொல்லுவாங்க. ஆனா பரிகாரம்ன்றது Right. நமக்கு ஒரு Very துன்பம் nice. வந்திருக்குது, அது வெளி வர்றதுக்காக சேர்த்து பரிகாரம் Correct. மாதாஜி. இப்போ ஒரு துன்பம் வந்து இப்ப வந்து ஆமா பரிகாரம் வந்து பண்ணோம்னா தப்பு பண்ணிட்டு பண்றது. பிராயச்சித்தம் தப்பு பண்ணிட்டு. பரிகாரம்னா நாளைக்கு மாதாஜி சொன்ன வெரி நைஸ் எக்ஸ்பிளனேஷன். நாளைக்கு ஒரு ஆபத்து வரப்போகுதுன்னா கூட பரிகார பூஜை பண்ணிடுங்க. இவனுக்கு வந்து என்ன செவ்வாய் தோஷம் இல்ல பாம்புல தோஷம்னா இதுக்கு பரிகாரம் இது அப்படின்னு சொல்லுவாங்க. சோ கரெக்டா சொல்லணும்னா ஒரு ஜோதி சாஸ்திரப்படி இஃப் யூ ஆர் ஹேவிங் அ பர்டிகுலர் திங் ப்ராப்ளம் வரப்போகுதுன்னு நம்ம நினைச்சா அதை கவுண்டர் பண்றதுக்கு we can do பரிகாரம். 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 பிராயச்சித்தம்ன்றது வந்து நம்ம தப்பு பண்ணிட்டோம்னா அதை வந்து அத கவுண்டர் வந்து பண்றதுக்கோ மூடுறதுக்கு. ஆமா. ஆஃப்செட் பண்றதுக்கோ பண்றது பிராயச்சித்தம். பிராயச்சித்தம் இஸ் வேர் ஐ மேக் அ மிஸ்டேக். பரிகாரம் நாட் நெசசர்லி மிஸ்டேக். இட் கேன் பி அ தோஷம். என்னோட ஹாரோஸ்கோப்பை கவுண்டர் பண்றதுக்கு எல்லாமே பரிகாரம் இருக்கும். பட் வி டோன்ட் ஹேவ் டு கெட் டூ மச் இன்டு இட். நம்ம கிருஷ்ணா கான்சியஸ்ல இருந்தோம்னா பிராயச்சித்தமும் சரி பரிகாரமும் நம்மளுக்கு தேவையில்லை. பட் இதெல்லாம் வந்து கர்ம காண்டா ஆர் ஃப்ரூட்டிவ் ஆக்டிவிட்டி. கிருஷ்ணரையே பரிசித்தம் பண்ண சொல்றாங்களே, ஏதோ அவர் எல்லாரையும் கொன்னுட்டாருங்கிற மாதிரி. யார் மாதிரி? கிருஷ்ணருக்கே அந்த மாதிரி ஒரு ப்ராப்ளம்ஸ் வந்தது இல்லையா? கிருஷ்ணர் வந்து எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா அவருக்கு எதுவுமே அப்பாற்பட்டவர். பட் அவரை வந்து எல்லாம் பண்றதுக்கு எதுக்குன்னா பௌதிக உலகத்துல இருந்த மாதிரி அது இட் வாஸ் எனாக்டட். இப்போ கிருஷ்ணரே பண்ண சொன்னார்ன்றது உங்களுக்கு பார்த்து ஆசையா இருந்துச்சுல, கிருஷ்ணரையே ஸ்கூலுக்கு அமிச்சிட்டாங்க. சந்தீபாணி முனி அதே மாதிரி ஒரு எக்ஸைட்மெண்ட் கொண்டு வரதுக்காக தவிர கிருஷ்ணர் இஸ் பியாண்ட் ஆல் திஸ். கிருஷ்ணரையே கந்தாரி தேங்க்யூ சபிச்சிட்டா. இதெல்லாம் நம்மளுக்கு பொருளி ரொம்ப பிடிக்கும்ல, அதனால கிருஷ்ணர் அந்த சான்ஸ் ஆஃப் பொருளி கொடுக்குறாரு. இப்போ ஆக்ஷன் இந்த மோட் ஆஃப் பேஷன் பாத்தீங்கன்னா நம்ம ஆசைகளை செய்யறதுக்கோசரம். Mataji, can I give a small explanation for Pariharam and Parachittam, Mataji? Yeah, go ahead, Prabhu. Pariharam means it's remedy or solution, Mataji. Pariharam. It's a remedy or a solution. And Prayachitta means atonement or penance, Mataji. But in the English word, they will not be very clear. No, அதனால தமிழ்ல எக்ஸ்பிளைன் பண்ணிடுங்க. Yeah. சொன்னது கரெக்ட் தான் மாதாஜி. பிராயச்சித்தங்கள் நம்ம பண்ண தப்புக்கு பிராயச்சித்தம் பண்றோம். பரிகாரங்கிறது வரப்போற நிலைமைக்கு பரிகாரம் பண்றோம். டன். சோ இப்ப வந்து நம்ம அடுத்த ஸ்லோகம் ரைட். இப்ப வந்து என்ன பார்த்தோம், எத்தனாவது ஸ்லோகம்? 24 போனோம். இல்ல 24 தான் முடிச்சோம். கரெக்டா? 23 முடிச்சோம். 24 படிக்கணும் மாதாஜி. படிங்க படிங்க மாதாஜி. கீதா மாதாஜி. எத்து காமிப்சுனா கர்மா சா சங்க்ரேன வா புனஹ க்ரியதே பகுலாயாசம் தத் ராஜசம் உதாகிருதம். ஆனால் எந்த ஒரு செயல் ஆசையை திருப்தி செய்வதற்காக பெரும் முயற்சியுடனும் அகங்காரத்துடன் செய்யப்படுகிறதோ அந்த செயல் ரஜோகுணத்தின் செயல் என்று கூறப்படுகிறது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ. So basically என்ன சொன்னேன், you should do an action as per ஸ்பிரிச்சுவல் இதுதான். ஆனா என்னை கிராட்டிஃபை பண்றச்சு. ஃபார் எக்ஸாம்பிள் நீங்க சொன்ன அந்த பிராயச்சித்தம் பரிகிரானம் கேட்டகரி எல்லாம் இங்க வந்துச்சு. இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இட் வில் கம் அண்டர் மோட் ஆஃப் பேஷன். ஏன்னா எதுக்கோசரம் நான் இதெல்லாம் பண்ணுவேன், ஏதோ ஒரு பிரச்சனை வருதுன்றத பயத்துல கவுண்டர் பண்றதுக்கோ இல்ல எனக்கு ஏதோ ஒண்ணு வேணும்ன்றதுக்கோசரம் நான் பண்ணுவேன். ரைட்? ஃபார் எக்ஸாம்பிள்
கல்யாணம் பண்ணிக்க போறேன் அப்படின்னு எனக்கு இந்த தோஷம் இருக்கு, எனக்கு கல்யாணமே இவங்களுக்கு ஆகாது அப்படின்னு ஒரு கவுண்டர் இருக்கு. அப்ப என்ன பண்ணோம்னா நீங்க வந்து பரிகார பூஜை பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க, ரைட்? இப்போ அது பண்ணோம்னா என்ன ஆகும், பரிகாரத்துல வரும். இப்போ this will go into mode of passion. கிளியரா? இப்போ ஐ டோன்ட் வாண்ட் டு கோட், பட் எங்க அம்மா வந்து கிட்ட ஒருத்தங்க வந்து சொன்னாச்சே, ஒரு கோயில்ல மீட் பண்றச்சே, ஒன் ஆஃப் ஆர் டிவோட்டி அம்மா சொன்னாங்க, பரவாயில்ல அதுல என்ன இருக்கு, நீங்க பண்ணுங்க, உங்களுக்கு அப்படி தோணுச்சுன்னா பண்ணுங்க. சோ இதுக்குதான் நம்ம வந்து டிசிப்ளினிக் சக்சஷன் வேணும். இதுவே வந்து ஒரு என்ன சொல்லுவாங்க, ஒரு இன்டென்ஷன் நல்லதா. சோ கேட்டா எப்படி இருக்கும், எல்டர்லி அவங்க சொல்லியிருக்காங்க, அவங்களே சொல்லிட்டாங்க. ஆனா பரம்பரையில பார்த்தோம்னா திஸ் இஸ் மூவிங் யூ இன்டு மோட் ஆஃப் பேஷன். பண்ணணுமா பண்ண வேண்டாமான்றத பத்தியே நான் பேசல. மோட் ஆஃப் குட்னஸ் பொறுத்த வரைக்கும் எந்த எக்ஸ்பெக்டேஷனுமே இல்லாம பண்றது. நிறைய பேர் என்ன டைரக்டா ஆன்சர் எங்க அம்மா கிட்ட இருந்தே இது வரும். நான் வந்து எனக்கோசரம் கேட்கல, யாரு கேக்குறீங்க, ஊர் பொது நலமா இல்ல, பசங்களுக்கோசரம். பசங்க என்ன பக்கத்து வீட்டு பசங்களா, நம்ம பசங்க தானே. ஸோ எண்ட் ஆஃப் த டே எல்லாமே வந்து எக்ஸ்டெண்டட் செல்ஃப் தான். ஸோ நம்ம வந்து நம்ம சொல்ற எதுக்கோசம், அதாவது ஒரு பர்டிகுலர் சென்ஸ் கிராட்டிபிகேஷன், அது நம்மளை சார்ந்து இருக்கலாம், நம்மளோட ஃபேமிலியை சார்ந்து இருக்கலாம், இல்ல நம்ம ரிலேட்டிவ்ஸை சார்ந்து இருக்கலாம், இல்ல ஃப்ரெண்ட்ஸை சார்ந்து இருக்கலாம். உடம்பு நீதியா டச் ஆனாலே அது மோட் ஆஃப் பேஷன். கிளியரா? ஓகே மாதாஜி. கரெக்டா? எங்க அம்மா இல்லையே பக்கத்துல. ஓகே, இவ்வளவு நேரம் இருந்தாங்க. ஹரே கிருஷ்ணா. எப்பவுமே யூஸ்வலா இந்த கிளாஸ் அட்டென்ட் பண்ணுவாங்க. ஏன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதுல பண்ணா என்ன தப்பு அப்படின்னா, எல்லாமே இப்ப வந்து நார்மலா ஒரு கான்வர்சேஷன், ஆனியன் கார்லிக் பண்ணா என்ன தப்பு, ஒண்ணும் இல்ல, நம்மளோட மோட் அண்ட் மூட் இஸ் கெட்டிங் டவுன் கிரேடட், ரைட்? அப்ப நம்ம எஃபர்ட்ஸ் வந்து அப்சர்ப்ஷன் பிகம்ஸ் லோ. அதே மாதிரி நம்ம வந்து பண்ணிட்டு போனாதான் என்ன, இதுதான். இப்ப வந்து பாத்தீங்கன்னா நிறைய இன்னைக்கு ரொம்ப பியூட்டிஃபுல்லா ஒன்று பார்த்தேன். இப்ப நிறைய செயல்பாடுகள் பாக்குறோம், ரைட்? இப்ப கூட நான் சொல்றேன், மத்த தேவர்கள், சிவன் இல்ல நவகிரகங்கள் எல்லாமே சுத்துறது தப்பு இல்ல. எதுக்கு? அதை வந்து ஃபர்ஸ்ட் மாதிரி லவ்வும் இல்ல, ஹேட்ரடும் இல்ல, சும்மா பண்றோம் as a matter of respect, ஆனா கோட் ஆஃப் குட்னஸ். ஆனா பயந்து பண்ணோம்னாலே மோட் ஆஃப் பேஷன். அப்ப நம்ம கான்சியஸ்னஸ் எங்க இருக்கு, உங்களுக்கு புரியுதா? யூ வில் பி ரீடிங் ஒரு 5 வருஷமா ஐ நீட் டு வாட்டர் அந்த ரூட்னு சொல்லிட்டு, அந்த ரூட் இங்க இருக்கிற ரூட்டை விட்டுட்டு நம்ம போய் ஸ்டெம்மையோ பிரான்ச்சையோ லீஃபையோ ஃபிளவரையோ பண்ணோம்னா நம்ம டைம் அங்க வேஸ்ட் ஆகுது. அதனால வந்து பாத்தீங்கன்னா கரெக்டான ஃபாஸ்டிங், ஏகாதசி ஃபாஸ்டிங், அதை விட்டுட்டு நான் வந்து இந்த ஃபாஸ்டிங் இருக்கேன், ஷஷ்டி ஃபாஸ்டிங் இருக்கேன்னா தப்புன்னு சொல்லல. ஆனா நம்மளோட பக்தி இஸ் கெட்டிங் இன் டு த மோட் ஆஃப், ஃபர்ஸ்ட் அது பக்தின்னு சொல்ல முடியாது, we can call it devotion service, இல்ல we can call it worship. We are moving from bhakti to worship, mode of goodness to mode of passion. Clear? Yes மாதாஜி. 25. हरे कृष्णा माताजी. अनपन्तं क्षयं हिंसाम् अनपेक्ष्य च पौरुषं मोहात् आरभ्यते कर्म यत्तत् तामसम् उच्यते. எந்த ஒரு செயல் எதிர்கால பந்தத்தை மற்றவர்களுக்கு இழைக்கப்படும் துன்பத்தையும் கருத்தில் கொள்ளாமல் சாஸ்திர விதிகளை புறக்கணித்து மயக்கத்தில் செய்யப்படுகின்றதோ அந்த செயல் தமோ குணத்தின் செயலாக கூறப்படுகின்றது. ஹரே கிருஷ்ணா. சோ இப்போ சாஸ்திரம் இப்போ எக்ஸாக்டா பாத்தீங்கன்னா 25. இப்போ வந்து 25ல என்ன கரெக்டா வருது, சாஸ்திரப்படி, ரைட்? ஆக்ஷன் பெர்ஃபார்ம்ட் இன் இல்யூஷன், அதாவது ஸ்கிரிப்சர்லயே இல்லாம சொந்தமா பண்ற ஒரு பர்டிகுலர் செயல். இப்போ கிளாஸ் ஏதாவது எக்ஸாம்பிள் நீங்களே சொல்லுங்க. தனக்கோ மத்தவங்களுக்கோ வயலன்ஸா இருக்கலாம், தன்னையும் சார்ந்தது வயலன்ஸ். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அதான் எக்ஸாம்பிள் சொல்லுங்க. ஹரே கிருஷ்ணா. இல்ல ஆக்சுவலி இப்ப காலத்துல பொண்கள்லாம் வீட்டை விட்டே கிளம்பி தானே இருக்கிறதுக்கு எல்லா விதத்திலயும் நானே எல்லாம் சம்பாதிச்சு நானே பண்ணிப்பேன், நானே இருப்பேன், நானே போவேன். இந்த நானேங்கிறதுல அந்த குடும்பத்தையே மறந்துடுறாங்க. அவங்க செய்யற அந்த சாஸ்திர விதியப்படி அந்த குடும்பத்தை கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டு எல்லாம் பண்ணிட்டு அந்த வீட்டை விட்டு அவங்க போனாங்கன்னாக்கா என்னமா இருக்கும், அந்த மாதிரி தான் இருக்கு. அது அந்த எதிர்காலத்து பந்தத்தையோ இதுவையோ ஒன்னுத்தையும் நினைக்கிறது இல்லை. அவங்க தன் சுயல் நிலம் மாத்திர மட்டும்தான் இருக்கு, அதுல வேற எதுவுமே இல்லை. அதுல அந்த மாதிரி இருந்தாங்கன்னா என்ன பண்றது? இந்த மாதிரி நிறைய பேர் எக்ஸாம்பிள்ஸ் இருக்காங்க. வெரி நைஸ். ஸோ பேசிக்கலி நீங்க சொல்றது வந்து அது டோட்டலி டிஃப்ரெண்ட். நீங்க சொல்றது வந்து அவங்க வந்து வீட்டை விட்டு தனியா போய் எஜுகேஷன்னாலயோ இல்ல வீட்டுல செட் ஆகலன்றதாலயோ அந்த பாயிண்ட்னு இல்ல. இது வந்து தன் உடலையே பாதிக்கிற மாதிரி பண்ற செயல்கள் பண்றது வந்து நான் சொல்றேன் எக்ஸாம்பிள், இரண்யகஷ்பு
ரைட்? அவனும் செஞ்சான், பட் சாஸ்திரப்படி இல்ல. இப்போ பெண்ணு வந்து தனியா போறான்றது வந்து இப்போ கரண்ட் கலியுகத்தின் ராங் பிஹேவியர் வரும், ரைட்? இப்போ வந்து பட் ஓகே, யூ கேன் ஸ்டில் டெல் இது தாம்ச குணத்துல வரும். ஏன்னா அவங்க வந்து என்ன சொல்றாங்கன்னா ரிலேஷன்ஷிப்பே வேண்டாம்னு சொல்லிட்டு போறது, விச் இஸ் வெரி நைஸ் எக்ஸாம்பிள் கரண்ட் சுச்சுவேஷனுக்கு. இதனால நிறைய பிரச்சனைகள், மாதாஜி சொன்ன மாதிரி தனியா போறதால பசங்க இரிட்டேட் பண்ணுவாங்க, பிரச்சனைகள் ஜாஸ்தி ஆகும், ரைட்? ஸ்பிரிச்சுவல் இன்ஜெக்ஷன் ஃபாலோ பண்றதுக்கும் அட்வைஸ் பண்றதுக்கும் யாரும் இருக்க மாட்டாங்க. அதெல்லாம் ப்ராப்ளம் தான், இல்லைன்னு. பட் மெயினா பாத்தீங்கன்னா இவங்க வந்து ஒரு பர்டிகுலர் ரீசன்கோசரம் அவங்க பண்ணுவாங்க. பேஷன் ஒண்டி இல்லாம அவங்க தன் உடம்பையே வர்த்திப்பாங்க, நெருப்புல நடக்கிறது இதெல்லாமே, ரைட்? இப்போ இரண்ய கஷ்பு இதெல்லாம் வந்து சாஸ்திரங்களே சொல்லாத செயல்கள். சோ அந்த கேட்டகரியில வரும் அப்படின்றத பார்க்கலாம். நெக்ஸ்ட் 26 போலாம். ஹரே கிருஷ்ணா. மாதாஜி, என்னுடைய எண்ணம் வந்து இந்த 3 ஸ்லோகமுமே அகர்மா கர்மா விகர்மாவை சொல்லுதோன்னு எனக்கு தோணிக்கிட்டே இருக்கு மாதாஜி. அப்சல்யூட்லி மாதாஜி, அகர்மா கர்மா விகர்மாவை சொல்றது. பட் கர்மாவிலேயே பாத்தீங்க வச்சுக்கோங்களேன், இப்போ நம்ம 24th தானே நீங்க சொல்றீங்க. கர்மான்றது வந்து நாட் மோட் ஆஃப் பேஷன். நம்ம என்ன சொல்றீங்கன்னா சாஸ்திரத்துல அக்செப்ட் பண்ண ஒண்ணு அப்படின்னு சொல்றோம், கரெக்டா? சாஸ்திரத்துல அக்செப்ட் பண்ண ஒண்ணு கர்மா, நோ ப்ராப்ளம். பட் கர்மாலேயே பாத்தீங்கன்னா அக்செப்ட் பண்ண ஒண்ணுதான், பிகாஸ் தே வில் டூ ஆஸ் பர் த சாஸ்திரா, பட் தே வில் டூ டு கிராட்டிஃபை தர் சென்சஸ். அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த பர்டிகுலர் கர்மா இஸ் ஃபோக்கஸிங் ஆன் சாஸ்திராஸ் விச் ஆர் லோவர் எண்ட் சாஸ்திராஸ். ஓகே, சென்ஸ் கிராட்டிபிகேஷன். அதுதான் நம்ம பகவத்கீதால சொல்றது, எல்லோ த ரோசி வேர்ட்ஸ் ஆஃப் த சாஸ்திரா அப்படின்ற கேட்டகரியில வருது. இந்த பர்டிகுலர் 23rd ஆக்ஷன்ஸ் எல்லாமே விகர்மாவை இன்டைரக்டா கூட்டிட்டு போகுது, ரைட்? இப்போ ஆக்ஷன்ஸ் வந்து ரெகுலேட்டட், அட்டாச்மெண்ட் இல்லாம ஃப்ரூட் ஆஃப் த ஆக்ஷன் இல்லாதது கரண்ட்லி மோட் ஆஃப் குட்னஸ் சொல்றாங்க. இது கண்டிப்பா அக்கர்மாவா இருக்கணுமான்ற கேள்விக்கு த ஆன்சர் மேபி எஸ் ஆர் நோ. ஏன்னா ஒரு பர்டிகுலர் செயல் சாஸ்திர பத்தி இருக்கு, அட்டாச்மெண்ட் இல்லாம பண்ணலாம், ரைட்? சிலது வந்து கிருஷ்ணரோட நாலேஜ் புரிதல் இருந்துச்சுன்னா இட் வில் பிகம் அக்கர்மா, இல்லைன்னா ஜஸ்ட் லைக் தட் விகர்மால முடியாது. இட் வில் பிகம் மோட் ஆஃப் குட்னஸ், இட் வில் ஜஸ்ட் பிகம் கர்மா இந்த மோட் ஆஃப் குட்னஸ். இப்போ தெரியாம என்ன என் சந்தோஷத்துக்கோசரம் பண்ணிக்கிட்டேன்னா கர்மா இந்த மோட் ஆஃப் பேஷன். பட் சிலது வந்து ஐ வில் ஜஸ்ட் டூ அ ஜெனரல் ஆக்டிவிட்டி விச் இஸ் குட், ரைட்? ஆல்ட்ரூயிஸ்டிக் ஆக்டிவிட்டிஸும் மோட் ஆஃப் குட்னஸ்ல வரும். அதுக்கு தான் சொல்ல வரேன், மோட் ஆஃப் பேஷன்ல நெசசரில வரும்னு இல்லை. ஒரு ஆஸ்பத்திரி கட்டுறேன்னா எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம நான் அன்னதானம் பண்றேனா இல்லையா? நல்ல செயலா இல்லையா? நல்ல செயல் தான். சாஸ்திரப்படி நான் ஆனியன் காலிகெல்லாம் போடாம நான் அன்னதானம் பண்றேன். இட்ஸ் அகைன் குட். Sabita Mataji, do you understand? Mode of goodness. Mode of goodness. If I am doing it akarma, then it will be sutta sattvam. Inga we are talking largely goodness, passion, ignorance, all material. நீங்க சொன்னது அக்கர்மா லிங்க் ஆனா it becomes spiritual, which is what we are endeavoring to, but currently we are not. Okay மாதாஜி. ரைட்? இப்போ இக்னோரன்ஸ் பாத்தீங்கன்னா ரெண்டுமே இருக்கும். மாம்சம் அகெயின்ஸ்ட் சாஸ்திரா, அதை சாப்பிடுறதுக்கு பண்றதும் மோட் ஆஃப் இக்னரன்ஸ், ரைட்? மாம்சா அப்படின்னா நீ என்னை கொல் நான் உன்னை கொல்றேன் அப்படின்னு ரெண்டு பேரும் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்ல கொலை பண்ணிக்கிறோம் ஒருத்தர். நெக்ஸ்ட் 26 மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. முத்த சங்கோ ஹைம்வாதி திருத்திய உற்சாக சமன்விதக சித்த சித்தையோர் நிர்விகாரக கர்த்தா சாத்விக உச்சேதே. எவனொருவன் இயற்கை குணங்களின் தொடர்பின்றி அகங்காரமின்றி உற்சாகம் மற்றும் மன உறுதியுடன் வெற்றி தோல்விகளை பொருட்படுத்தாது தனது கடமைகளை செய்கின்றானோ அத்தகு செயலாளி சத்துவகுணத்தில் இருப்பதாக கூறப்படுகிறது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஸோ வெரி நைஸ். இப்போ மாதாஜி சொல்றது இங்க வந்து பர்பட்ல வந்து ஷீலா பிரபுபாத் ஈக்குவேட் பண்றாரு. அதாவது லார்ஜ்லி பாத்தீங்கன்னா வெரி பியூட்டிஃபுல்லி பாத்தீங்கன்னா 23rd verse, இப்ப படிச்ச 26 verse எல்லாம் க்ளோஸ்லி அந்த வந்து நம்ம பர்பட் படிச்சோம்னா அந்த மோட் ஆஃப் குட்னஸ் வந்து கிருஷ்ணா கான்சியஸோட, அதாவது அக்கர்மாவோட எப்படி 23rd verse லிங்க் பண்றேன்னு சொன்னாங்களோ மாதாஜி. ஏன்னா பிரபுபாத்தும் அந்த மாதிரி தான் லிங்க் பண்ணுவார், ரொம்ப க்ளோஸ்லி வில் பிரிங், பட் நாட் 100%. பிரபுபாத் வந்து அதை ஈக்குவேட் பண்றாரு, அந்த மோட் ஆஃப் குட்னஸ் வந்து கிருஷ்ணா கான்சியஸ்க்கு ஈக்குவேட் பண்றாரு. 100% அக்கர்மானா இட்ஸ் நாட் ஆன்சரிங் இட், பட் ஹி இஸ் பிரிங்கிங் இட் க்ளோஸ் டு அக்கர்மா, ரைட்? அதே மாதிரி இப்போ படிச்ச வருஷம் சேம் திங் இஸ் டூயிங், ரைட்? இப்போ பாத்தீங்கன்னா இது வந்து ஒரு பர்டிகுலர் கிரிடம், அந்த என்ன ஆகுது, அந்த டியூட்டி வந்து எந்த பௌதிகத்திலயும் ஃபால்ஸ் ஈகோ இல்லாம ஃபுல் டிட்டர்மினேஷன்ல, ஃபால்ஸ் ஈகோவும் இல்ல பௌதிக கனெக்ஷனும் இல்லாம பண்ற ஆக்ஷன் அப்படின்னா, இது வந்து இப்ப வந்து ஆக்ஷன் பத்தி பாக்குறோம், ஃபர்ஸ்ட் நாலேஜ், ரைட்? அப்படின்னா என்ன அர்த்தம்? மைண்டே வேவர் ஆகல அப்படின்னா அகைன் இட் இஸ் கம்மிங் க்ளோஸ் டு
mode of goodness in Krishna conscious closely. Okay, 100% அன்றது வேற. 100% we are doing in full consciousness. இதுல இருந்து பாத்தீங்கன்னா full consciousness கிருஷ்ணர் மேல இருக்கணும் இல்ல. The person is performing the duty எந்த மோடும் இல்லாம ஈகோவும் இல்லாம பண்ணலாம். ரைட், தான்றது ஒரு டீச்சர் சொல்றாங்க இந்த புக் எடுத்துட்டு வா அப்படின்னு, எடுத்துட்டு வர்றது பகவத்கீதாவா இருந்தா இட் வில் பிகம் அகர்மா. இல்ல டீச்சர் சொல்றாங்க நான் கேட்கிறேன்ற மாதிரி எடுத்துட்டு வந்தா இட் பிகம்ஸ் குட் கர்மா. அண்டர்ஸ்டுட்? ரைட், தேர் இஸ் அப்சல்யூட்லி நீ இந்த புக்கை படிச்சுதான் ஆகணும், படிச்சு நீ பாஸ் பண்ணணும், நீ 2 hours இந்த 100 pages படி அப்படின்னா ஃபுல் டிட்டர்மினேஷன்ல, ஃபெயிலியர் இல்லாம, பெரிய ஈகோ இல்லாம, ஏதோ டீச்சர் சொன்னாங்கன்றதால வயல் படுறதும் மோட் ஆஃப் குட்னஸ் இருக்கும். பட் க்ளோஸ்லி நம்ம பார்த்தோம்னா மாதாஜி சொன்ன மாதிரி இட் வில் டச் அப்பான் அக்கர்மா இந்த குவாலிட்டிஸ் எல்லாம். ஏன்னா இதை டெவலப் பண்ணிட்டோம்னா அங்க போறோம். ஏன்னா சாஸ்திரப்படி ஆனாலே சாஸ்திரம் கிருஷ்ணர் சொல்றது இதா அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். 27 ராகி கர்ம பல பிரேப்ஷு லுப்தோ ஹிம்சாத்மகோ சுச்சிஹி ஹர்ஷ சோகான்விதாக கர்த்தா ராஜசத் பரிகீர்த்திதஹ. டிரான்ஸ்லேஷன்: எவன் ஒருவன் தனது உழைப்பின் பலன்களில் பற்றுதல் கொண்டு அந்த பலன்களை அனுபவிக்க விரும்பி பேராசை கொண்டு எப்பொழுதும் பொறாமையுடனும் தூய்மையின்றி இன்ப துன்பங்களால் பாதிக்கப்படுகின்றானோ அத்தகு செயலாளி ரஜோகுணத்தில் இருப்பதாக கூறப்படுகின்றது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இப்பதான் பார்த்தோம் ஹர்ஷா மச்சா. ஓகே, சோ ஷோகா எல்லாமே ரைட், ஒர்க்ல அட்டாச்சு பழங்கள் ரைட். இது ஆப்போசிட் டு கர்மணிவாதிகாரசே. கர்மணிவாதிகாரசே மா கலேஷு பதாச்சன மா கர்ம பலஹே தோர்போர் மா தே கர்மணி ஸ்வகர்மணி. கர்மத்தை எதிர்பார்த்து பழனை எதிர்பார்க்காது. ஆனா நான் பழனை எதிர்பார்த்தேன்னா இந்த மோட் ஆஃப் பேஷன், புரியுதுங்களா? அவனுக்கு என்ன ஆகும்? பழனை எதிர்பார்க்காக ரொம்ப கிரீடி ஆயிடுவான். ரைட், பாப்பாங்கல்ல அந்த முகமது அலி எல்லாம், வா ஐ எம் எக்ஸலன்ட் பாக்ஸர், அந்த ஃபீலிங் வரும். அவங்களுக்கு கான்ஸ்டன்ட் பொறாமை எப்படி இருக்கும்னா, ப்ரூஸ்லி பாருங்க, ப்ரூஸ்லி பொறாமை இல்லை, ஆனா ப்ரூஸ்லி கிரேட்டா இருந்த வரைக்கும் சுத்தி இருக்கிறவங்களுக்கு எவ்வளவு பொறாமைனா விஷம் வச்சு கொண்டவே ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த லெவலுக்கு மோட் ஆஃப் பேஷன் ட்ரைவ் பண்ணும். டூ மச் ஆஃப் அட்டாச்மெண்ட், லஸ்ட் அண்ட் கிரீட். பாத்தீங்கன்னா ராவணனுக்கு என்ன ஆசை? லஸ்ட். இரண்யகசிபு கிரீடு. இந்த 2 எக்ஸாம்பிளும் இருக்கும் இல்லையா, ரொம்ப அட்டாச்மெண்ட்னால. அதனால பௌதிகத்துல வீடு, மனைவி, மக்கள், சில்ட்ரன்ன்ற மாதிரி அவங்களுக்கு ஹையர் எலிவேஷன் போறது ரொம்ப கஷ்டம். ரொம்ப சந்தோஷமா இருப்பாங்க. அப்பியரன்ஸ் பாத்தீங்கன்னா இட்ஸ் அ ஜாலி குட் ஃபேமிலின்னு. பட் அந்த ஜாலி குட் ஃபேமிலிலேயே நிற்கும். இந்த லைன்ல நம்ம ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். ஸ்பிரிச்சுவலா இருக்கச்சே நம்ம பேலன்ஸ் பண்ண வேண்டியது ஃபேமிலியை. அட் த சேம் டைம் நம்ம மோட் ஆஃப் குட்னஸ்ல இருந்து மோட் ஆஃப் பேஷனுக்கு விழக்கூடாது. மாதாஜி ஹஸ்பண்ட் சொன்னாரன்றதால நான் பண்றதே இல்லை, ஓகே, அந்த மூமெண்ட்டுக்கு நிறுத்திக்கலாம். ஆனா அதுவே நம்ம மூமெண்ட் கடைசி மூமெண்டா இருக்கக்கூடாது. எக்ஸாம்பிள் விஜயகுமாரி மாதாஜி, அந்த மூமெண்ட்டுக்கு அவங்களால எடுக்க முடியல இனிஷியேஷன், ஆனா அதை ஃபோக்கஸ் பண்ணி முடிச்சு அச்சீவ் பண்ணாங்க. இந்த மாதிரி குரோத்ல இருக்கணும் அப்படின்னு. அதாவது யூ ஷுட் கன்வின்ஸ் பண்ணி பண்றாங்களா இல்லையான்றது இல்லை, பட் அகர்மாக்கும் கர்மாக்கும் பாத்தீங்கன்னா அகர்மா ஷுட் பி கிவன் ப்ரிசிடென்ஸ் டு கர்மா. ரைட், நம்ம நித்திய கர்மா மெயின்லி பாத்தீங்கன்னா ஸ்வதர்மா அண்ட் ஆப்வியஸ்லி சனாதன தர்மா. ரைட், நம்மளோட சனாதன தர்மா அப்படின்னு பாத்தீங்கன்னா என்ன? நம்மளோட வி ஆர் பார்ட் அண்ட் பார்சல் ஆஃப் கிருஷ்ணா. தாசேனு தாசா, ரைட், ஜீவேரே ஸ்வரூபரே, ஞாபகம் இருக்கா? நித்திய தாஸ் நம்ம. சோ கிருஷ்ணரோட நித்திய தாசனான மெயின் ஜாபை தான் மெயின் ஃபோக்கஸா வச்சுட்டு பண்ணணும் அப்படின்றத பாக்குறோம். நெக்ஸ்ட் ஒன் மாதாஜி. அயுக்த பிராகிருத சப்த ஜடோ நைஷ்கிருதோ கிருதி லசக விஷாதி தீர்க்கசூத்ரி ச கர்த்தா தாமச உச்சயதே. எவன் ஒருவன் சாஸ்திர விதிகளுக்கு எதிரான செயல்களில் எப்போதும் ஈடுபட்டு பௌதீகவாதியாக, பிடிவாதக்காரனாக, ஏமாற்றுபவனாக, பிறரை அவமதிப்பதில் நிபுணனாக, சோம்பேறியாக, எப்போதும் வருத்தம் தோய்ந்தவனாக மற்றும் காலம் தாழ்த்துபவனாக உள்ளானோ அத்தகைய செயலாளி தமோ குணத்தில் இருப்பதாக கூறப்படுகின்றது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அதாவது சாஸ்திரம் ரைட், ஸ்கிரிப்சரோட இன்ஜெக்ஷனுக்கு ஆப்போசிட்டாவோ பௌதிகத்திலயோ ஏமாத்திர டைப்பா இருக்கிற சோம்பேறியா இருக்கிறவன் எல்லாம் பாத்தீங்கன்னா அவன் எல்லாம் பாத்தீங்கன்னா மோட் ஆஃப் இக்னரன்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சோ மோட் ஆஃப் இக்னரன்ஸ் டிபிக்கலி ஐடியா என்னன்னா சாஸ்திரக்கு அகேன்ஸ்ட். டிபிக்கலி இக்னோரன்ஸ்ல டவுட்டே இருக்காது, அகார்ம கேட்டகரி வந்துடும். அண்ட் டோட்டலி ஏமாத்தி பண்றவன்லாம் இந்த
99% அவன் ப்ரோகாஸ்டினேட்டா இருப்பான். பேஷன்ல இருக்கிறவன் இம்மீடியட்டா இருக்கும், ரைட்? ஒர்க்கர். இது வந்து ஃபர்ஸ்ட் நாலேஜ் பார்த்தோம், அப்புறம் ஆக்ஷன் பார்த்தோம், இப்போ ஒர்க்கர் பார்த்தோம். இப்போ அடுத்தது வந்து 29ல இருந்து படிங்க மாத்தேங்க. புத்தேர்பேதம் திருதே திருதேஷ்சைவ குணதஸ்திரிவிதம் ஸ்ருணு प्रोचयमानाम् अशेषेण பிரத்தக்வேன தனஞ்சய. டிரான்ஸ்லேஷன்: செல்வத்தை வெல்பவனே, ஜட இயற்கையின் முக்குணங்களுக்கு ஏற்பட்ட பலதரப்பட்ட புத்தியையும் உறுதியையும் பற்றி விவரமாக நான் தற்போது உனக்கு கூறுவதை கேட்பாயாக. படிச்சிடவா மாதாஜி எல்லாம்? இல்ல வேண்டாம் மாதாஜி. சோ இப்போ என்னன்னா இந்த 3 தான் சொல்ல போறாங்க. அதாவது அண்டர்ஸ்டாண்டிங் என்னன்னா டிட்டர்மினேஷன் வந்து கிருஷ்ணா கான்சியஸ் இல்லைன்னா அவன் வந்து கண்டிப்பா பௌதிகத்துல மாட்டுவான். ஃபர்தர் இததான் எக்ஸ்பிளைன் பண்ண போறாரு அடுத்த 3 வருஷம். அந்த 3 வருஷமே நீங்க கடகடன் படிச்சிடலாம் மாதாஜி. ஒன்னா எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். 30, 31, 32. படிங்க மாதாஜி. படிக்கணுமா இல்ல வெறும் டிரான்ஸ்லேஷன் பண்ணலாமா? எப்படி உங்களுக்கு? இல்ல படிச்சிடுறோம், ஸ்லோகம் படிச்சிடுறோம். நோ ப்ராப்ளம். படிங்க ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட். பிரபலத்திம் ச நிவர்த்திம் ச காரியே பயாபயே பந்தம் மோட்சம் ச யாவேத்தி புத்தி சாபார்த்த சாத்வபீஹி. பிரிதாவின் மைந்தனை செய்யத்தக்கது எது, செய்யத்தகாதது எது, பயப்படத்தக்கது எது, பயப்படத்தக்காதது எது, பந்தப்படுத்துவது எது, விடுதலை செய்வது எது ஆகியவற்றை அறியக்கூடிய புத்தி சத்துவ குணத்தில் இருப்பதாகும். ஹரே கிருஷ்ணா எது மாதாஜி. செய்யணும், எது செய்யக்கூடாது, எதுக்கு பயப்படணும், எது பயப்படக்கூடாது, எது பைண்டிங், எது லிபரேட்டிங், எக்ஸ்ட்ரீம்லி இம்பார்ட்டன்ட். பிரவருத்தின்றது வந்து ஆக்ஷன்ஸ் வந்து ஸ்கிரிப்சர்ல சொல்லி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா எதை செய்யணும். ஒரு கிளாசிக் எக்ஸாம்பிள் பார்த்தோம்னா தர்ம சங்கடமான விஷயங்கள் அப்படின்றது இதுல கிளியரா இருக்கும். எதுக்கு சொல்றேன்னா அண்டர்ஸ்டாண்டிங் ஆஃப் குட்னஸ் ரொம்ப இருக்கணும். பயப்படணும் அப்படின்னா சாஸ்திரங்கள் இப்ப பாத்தீங்கன்னா நம்ம வந்து கிளியரா சொல்லியிருக்காரு. பரித்ராணாய சாத்னா விநாசாய துஷ்டம் தர்ம சம்ஸ்தா. அதுக்கோசரம் கிருஷ்ணர் வந்தாரு. இனிஷியலா சொன்னது டுவர்ட்ஸ் எண்ட் எல்லாம் கிருஷ்ணர் என்ன சொல்றாரு? சர்வ தர்மாம் பலித்யாக மாமேக்கம் சரணம் ரஜா அஹம் துவாம் சர்வ பாபேபியோ மோக்ஷயிக்ஷாமி மா சுச்சுஹ அப்படின்னு. இப்போ அவர் அல்டிமேட்லி ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்லணும்னா கோயில்ல வந்து ஃபர்ஸ்ட் இனிஷியேஷன், செகண்ட் இனிஷியேஷன் அப்புறமா தான் டிடிக்கு சமைக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ வந்து சில சிச்சுவேஷன் உங்களுக்கு தெரியும். நாங்களாம் ஃபர்ஸ்ட் இனிஷியேட்டட் தான். இப்போ வந்து கோயில்ல ஷார்டேஜ் ஆரச்சே பிரபு வந்து கூப்பிடுறாரு. இப்போ வந்து ஐயோ பஞ்சராத்திரிக விதிப்படி நான் செகண்ட் இனிஷியேஷன் ஆகலையே, நான் கோயில்ல கும்பிடு சமைக்கலே கூடாது நானும் அப்படின்னு சொல்லி பயப்படணுமா பயப்படக்கூடாது? பயப்படணும் மாதாஜி, பயப்படுறோம். ஆக்சுவலி நம்ம ஃபர்ஸ்ட் இனிஷியேஷன் தான் ஆயிருக்கோம், இன்னும் கொஞ்சம் சுத்த வேணும் அப்படின்னு நினைக்கிறாங்கல்ல. ஓகே, இதுக்கு பயப்படக்கூடாது. ஏன்னா நம்மள கூப்பிடுறது பிரபு சொல்லிட்டேனா. சோ ஆப்வியஸ்லி குரு இஸ் டேக்கிங். குருவுக்காண்டி நம்ம பண்ணியணும். அது குருவோட ஆர்டர். சோ அதனால வந்து நம்ம பயப்படக்கூடாது. எப்போ நம்ம பயப்படணும்னா நீங்க நாமளே தனியா போய் நமக்குன்னு நினைச்சா பயப்படணும். நம்ம தனியா போயிட்டு அவங்க கிட்ட நம்ம அதுவும் வந்து நான் இனிஷியேட்டடா அப்படிங்கிற செகண்ட் இனிஷியேட்டட் பீப்புள் அலோன் கம்மெண்ட் நம்ம நைஸா அந்த கியூல போனோம்னா நம்ம பண்றது தப்புன்னு பயப்படணும். புரியுதுங்களா? சோ வி ஷுட் நோ. மாதாஜி சொன்ன மாதிரி தெரியணும். அதே மாதிரி எது பைண்டிங், எது லிபரேட்டிங். நிறைய தடவை நம்ம பார்ப்போம் இல்லையா? ஐயோ இந்த சாமிக்கு இவ்வளவு வருஷமா நான் பண்ணிட்டு இருக்கேன் பூஜை, அதனால வந்து நான் பண்ணிடுறேனே, இட் இஸ் ஸ்டில் பைண்டிங் யூ. யூ ஆர் நாட் வில்லிங் டு கிவ் அப் தட் பிகாஸ் ஆஃப் பைண்டிங். ஐயோ பண்ணா என்ன? இப்போ நான் சொன்ன எக்ஸாம்பிள் தான், ரைட்? எங்க அம்மா வந்து என்ன சொன்னாங்க? உங்க மனசுக்கு தோணா நீங்க பண்ணிடுங்க. இது எங்க அம்மாவோட அட்வைஸ், ரைட்? இதுவே வந்து ஒரு குரு கிட்ட கேட்டிருந்தா என்ன சொல்லுவாரு? நீ பண்ணிதான் ஆகணும்னு உனக்கு தோணுஞ்சன்னா பண்ணுமா, ஆனா இது தேவையில்லை. ஏன்னா கிருஷ்ணா கான்சியஸ்ல நீ வந்துட்டே வச்சுக்கோயேன், ஆட்டோமேட்டிக்லி யூஆர் லிபரேட்டட், இட் இஸ் அபவ் அப்படின்றத அந்த ஸ்ட்ரெஸ் கொடுப்பாங்க. என்கிட்டயும் வந்து அவங்க பண்ணட்டும், இல்லைன்னா அவங்க மைண்ட்ல இருந்துட்டு இருக்கும். அந்த மைண்டை வந்து கரெக்டான பாதையில கூட்டிட்டு போறதுக்கு தான் குருவேன், ரைட்? எதுக்கு நான் எக்ஸ்பிளைன் மறுபடியும் பண்றேன்னா இப்ப எங்க அம்மா வந்துட்டாங்க. தேங்க்யூ மாதாஜி. சோ அதுக்கோசரம் எதுக்குன்னா வாட் இஸ் பைண்டிங், வாட் இஸ் லிபரேட்டிங். இப்போ அந்த பூஜை பண்றதால வாட் will happen, somebody will be binding. இது வந்து ஒருத்தர பயமுறுத்தணும்னு சொல்ல ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன். ஆர் வி ஸ்டில் பியாண்ட் த பாயிண்ட்? இல்லைன்னா வி ஆர் ஸ்டில் பவுண்ட். பைண்ட் பண்ற வரைக்கும் பண்ணிக்கலாம், இல்லன்னு அது தப்புன்னு சொல்ல. பட் இஸ் இட் பைண்டிங் அஸ்? எஸ், இட் இஸ் பைண்டிங், ரைட்? இப்போ வந்து கிளாசிக் எக்ஸாம்பிள் தானிஷ் மேம் எவ்ரி ஃப்ரைடே வந்து சந்தோஷ் மாதா பூஜை பண்ணிட்டு இருந்தாங்களாம். காலேஜ் படிக்கிற டைம் எல்லாம். அது ஒரு எப்போ தெரியும்னா என் கசின் வீட்டுக்கு வந்தாங்க.
என் கசின் நான் தாரிஷி மேம் மீட் பண்றச்சே என் கசின் வந்து சந்தோஷ் மாதா பூஜை. அப்போ அவங்க போன அப்புறம் என் கசின் கேட்டா, நான் இன்னும் பண்ணிட்டு இருக்கேன் சந்தோஷ் மாதா பூஜை. எப்படி இவங்கன்னா, நாங்க வைஷ்ணவ குடும்பத்திலேயே பிறந்து அது வந்து பெங்களூர்ல ஒரு கல்ச்சரா, அந்த 2 பேரும் கொஞ்சம் மொரலஸ் ஒரே ஏஜ், என் கசினும் தானிஷி மேமும் அந்த பேட்ச், ரைட், ப்ரீவியஸ் பேட்ச் ஃபியூ இயர்ஸ் முன்னாடி வந்து அது ஒரு பெரிய என்ன சொல்லுங்க ஒரு பேட்டர்ன் மாதிரி ஆச்சு. அதனால எல்லாருமே பண்ண ஆரம்பிச்சாங்க. தப்பு இல்லை. ஆனா என்ன புத்திசாலித்தனம், ஷி மூவ் டு மோட் ஆஃப் குட்னஸ். கிருஷ்ணர் புரிதல்னால அந்த பைண்டிங்க ஷி இஸ் ஏபிள் டு கம் அவுட். என்னோட கசின் வந்து பாத்தீங்கன்னா அவளும் கும்பிடுறா கிருஷ்ணர், வைஷ்ணவ குடும்பம் தானே, எல்லாம் ஒரே ஃபேமிலி. ஆனா அந்த பைண்டிங் இருக்கிறதால ஷி இஸ் நாட் ஏபிள் டு கிவ் அப். உங்களுக்கு புரியுதுங்களா? அதனால இப்ப வந்து வெளியாள் கிட்ட சொன்னா அதுல என்ன இருக்கு, தப்பு இல்லையே, சந்தோஷ் மாதா கும்பிட்டா என்ன, அதுவும் ஒரு சாமி தானே, நீங்க ஏன் தப்பா எடுக்கிறீங்க? அஃபென்சஸ்ல நான் வந்து எனக்கு ஒருத்தர் இருக்காரு, 10 ஒரு 2 years சாண்டிங் அப்புறம் தான் 10 offenses ரிலீஸ் பண்ணேன். ஏன்னா நாட் அவர் ரிலீஜன். ஆனா அவர் வந்து தெரியாது, ரைட், இந்த மாதிரி இருக்கிறதால இப்ப 10 offenses ஃபர்ஸ்ட் ஹைலைட் பண்ணி எனக்கு போட்டது என்ன தெரியுமா? ஐ எம் வெரி ஸ்ட்ராங்லி நாட் கெட்டிங் சாண்டிங், நாட் ஏபிள் டு சாண்ட் பிகாஸ் ஐ எம் டூயிங் offense number 2. offense number 2 என்ன? ஃபாலோ பண்ணாம இருக்கிறது. வாட் இஸ் offense number 2? 10 திடமா offenses. இது பண்ணாம இருக்க, ஜெபம் இருக்காது, எங்கெங்கயோ நினைச்சுட்டு what is the நாட் second offense? கான்சென்ட்ரேஷன் இல்லாம இருக்கிறது. No. கான்சென்ட்ரேஷன் இல்லாம அந்த இருக்கிறது. டெமிகாட்ஸ் offense- ஈக்குவல் டு பகவான் கிருஷ்ணரோட ஒப்பிடக்கூடாது. Excellent. To consider the name of demigods, including the name of Shiva, Lord Shiva Brahma and வந்து Brahma, equal. to be equal to Yes. that of Vishnu. அதுதான் நான் பண்ற தப்பு அப்படின்னு, ரைட்? எதுக்கு சொல்றேன்னா, நீங்க சொன்னது கரெக்ட். இட்ஸ் இன்ஃபேக்ட் நாட் ஈவன் இன் 10 offense சித்ரா மாதரி, இட்ஸ் 10+ offense. ஓகே, கான்சென்ட்ரேட் பண்றது, கான்சியஸா கான்சென்ட்ரேட் பண்ணணும். நம்ம மொபைல் வச்சு நோண்டக்கூடாது. ஆனா ஆட்டோமேட்டிக்கா மைண்ட் போச்சுன்னா நம்மளால முடிஞ்சதா பண்ணணும். ஆனா டெமிகாடை வந்து கிருஷ்ணர் ஈக்குவலா நினைக்கிறது நம்ம கண்ட்ரோல்ல இருக்கு, ரைட்? அதை பண்ணக்கூடாது அப்படின்றதுக்கோசரம் இந்த ஒரு எக்ஸாம்பிளா சொன்னேன். 31 படிச்சிட்டீங்களா மாதாஜி? 31 படிக்கணும். படிக்கணும் மாதாஜி. படிங்க படிங்க. ஹரே தர்மம் அதர்மம் ச காரியம் சகாரியம் ஏவ ச அயதாவத் பிரஜானாதி புத்திசா பார்த்த ராஜசி. பிருத்தாவின் மகனே, தர்மம் அதர்மம், செய்யத்தக்க செயல் செய்யத்தகாத செயல், இவற்றிடையே உள்ள வேறுபாட்டை அறிய இயலாத புத்தி ரஜோகுணத்தில் இருக்கின்றது. ஹரே கிருஷ்ணா. ஸோ பேசிக்கலி என்ன சொல்றாங்க, இப்ப வந்து பாத்தீங்கன்னா அண்டர்ஸ்டாண்டிங் த மோட் இன் பேஷன் அன்றது என்ன, உங்களால டிஃபரன்ஷியேட் பண்ண முடியாது எது ரிலீஜன் எது நாட் ரிலீஜன், எது செய்யணும் எது செய்யக்கூடாதுன்னே தெரியாது, ரைட்? ஒரு கிளாசிக் எக்ஸாம்பிள் எடுத்தீங்கன்னா நிறைய தடவை வந்து சொல்லுவாங்க, நான் சொன்ன மாதிரிதான். இப்ப வந்து இது பண்ணணுமா பண்ணக்கூடாதான்னா, கேரளால ஒரு கதை இருக்கு, அதை சொல்றேன் உங்களுக்கு புரியும். ஒரு பூனைய வந்து எடுத்துன்னு போய் ஒரு கல்யாணத்துக்கு முன்னாடி டப்பால போட்ட அப்புறம் தான் கல்யாணம் பண்ணுவாங்களாம். ஏன்னா பூனை இருந்து டப்பால போட்டதான் கல்யாணம் நடக்கும், அக்கார்டிங் டு தேர் சோ கால்ட் ரிலீஜியஸ் பிலீஃப். அப்புறமா அவங்க ஸ்டோரி ஈட்டி தேனா என்னாச்சுன்னா, அந்த டைம் அந்த வில்லேஜ்ல நிறைய பூனைகள் இருந்ததால பூனை வந்து நிறைய டிஸ்டர்பன்ஸ் பண்ணுன்றதால கல்யாணம் டைம்ல அவங்க ஒரு டப்பால போட்டுட்டு இருந்தாங்க. இட் இஸ் அ ரிலீஜியஸ் பிராக்டிஸ் இல்லை, இட்ஸ் அ ஹேபிட். இப்போ அதுக்கோசரம் இப்ப பூனையே இல்ல அந்த வில்லேஜ்ல, ஆனாலும் அவங்க தேடி புடிச்சு ஒரு பூனைய கண்டுபிடிச்சு கல்யாணத்துக்குள்ள போட்டு பண்றாங்க. இப்போ உங்களுக்கு புரியுதா ரிலீஜனுக்கும் இரிலிஜனுக்கும் டிஃபரன்ஸ் தெரியாம, ரைட்? இப்போ மறுபடியும் நீங்க கேப்பீங்க, மாதாஜி அவங்க பண்றது practice हो गया, अदा. Yes, practice hoga, right? So they got used to something and they are following it. Over a period of time, they don't know the difference between spiritual and ritual. ஒரு ரிச்சுவல் ஆயிடுது. இப்போ நம்ம கூட அதான் ஆயிடுது. அருணதி பார்த்தேன், அருணதினா என்னன்னே தெரியாது. இட்ஸ் பிகமிங் ரிச்சுவல். ஓகே, அது ஸ்டில் வி ஆர் ஃபாலோயிங் த வே தான், அதை நான் இல்லைன்னு சொல்ல. பட் சில தடவை வந்து ரிலீஜன் வாட் இஸ் தேர் யார். இப்போ பாத்தீங்கன்னா ஒரு கிளாசிக் எக்ஸாம்பிள், ஹீரானந்தானி அபார்ட்மெண்ட்ல நான் இருந்தேன். வி வாண்ட் செகுலரிசம். த மோர் யூ ஆர் என்டரிங் இன்டு செகுலரிசம், வி ஆர் கோயிங் இன்டு காட்லெஸ் சொசைட்டி. அதனால எதுவுமே பார்க்க முடியாது. மாஸ்க் இல்ல, இது இல்ல. காலையில கணபதி பூஜை அதாவது பண்ணுவாங்களான்னா 7 மணிக்கு முன்னாடி டிஸ்டர்பன்ஸா, 7 மணிக்கு ஆடியோ வச்சா 7 மணி காலையில டிஸ்டர்பன்ஸ்னா அப்ப எந்த லெவலுக்கு எந்திரிக்கிறாங்கன்றத நம்ம புரிஞ்சுக்கலாம். ஓகே, அண்ட் 9 o'clock வரைக்கும் மேபி ஆஃப்டர் 9 AM பண்ணலாமா. 9 AM மேல வந்து ஆஃப்டர்நூன் நம்மளுக்கு எல்லாம் கரெக்டா, நம்ம வந்து மார்னிங் 6 hours முடிஞ்சிச்சு 9 AM. எல்லா சொசைட்டிலயும் இதான் நடக்கிறது மாதாஜி, எல்லா சொசைட்டிக்குள்ளயும் இதான் நடக்குது, ரைட்? அதுதான். சோ இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நெக்ஸ்ட் 32. அதர்மம் தர்மம் இது யா மன்யதே தமசா விருதா சர்வார்த்தான் விபரீதாம்ச புத்திஸ்ஸா பார்த்த தாமசி.
அறியாமை மற்றும் இருளின் மயக்கத்தின் கீழ் தர்மத்தை அதர்மமாகவும் அதர்மத்தை தர்மமாகவும் அறிந்து எப்போதும் தவறான வழியில் மேலும் புத்தி பார்த்தனை தமோ குணத்தில் இருப்பதாகும். ரைட். இது இன்னும் ஃபர்ஸ்ட் ரிலிஜன் நினைச்சு அது இன்னொரு குழப்பமான கேட்டகரி. இது ஒரு கேட்டகரி இருக்காங்க. யார் மாதாஜினா நிறைய பேர் இந்த சோ இது வந்து யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப பாத்தீங்கன்னா நம்ம ஒரு பிரபுபாத்தை பத்தியே நிறைய பேர் கமெண்ட் அடிப்பாங்க. இது இன்னொரு எக்ஸாம்பிள், முட்டாள்தனமான எக்ஸாம்பிள். சில தடவை தெரியலன்னா நம்ம வந்து என்ன பண்ணணும், நம்ம வந்து தலையை விடக்கூடாது. கரெக்டா? See, when we don't know something we should keep quiet. அது பண்ண மாட்டாங்க. எனக்கு தெரியும் அவர் யாருன்னு, அவரே இப்படிதான் பண்ணாரு அப்படின்னு இந்த மாதிரி எல்லாம் கமெண்ட் பண்ற இது ஒரு கேட்டகரி. எது நிஜமோ அது தெரியாது, பொய்யோ. இவங்க வந்து எதுக்கு தெரியுமா, தேர் பீப்புள் சும்மாவே பேசுவாங்க. நிறைய பேர் இப்ப இஸ்கான் பத்தி கூட நிறைய பேர் பேசிருப்பாங்க தெரியுமா. இதெல்லாம் அப்படின்றது அத வந்து வெளிநாட்டுக்கு போதுன்னே பேசிக்கிறாங்க இப்பெல்லாம். எக்ஸாக்ட்லி, ஃபண்டிங் இதெல்லாம். சோ அதனால நம்ம கேர்ஃபுல்லா இருக்கணும் அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். சோ இதோட நம்ம 32 முடிச்சோம். இன்னைக்கு ஒரு நாள் தான் நான் மோகன்தாஸ் கிட்ட கேட்கல என்ன வருஷம், ஏன்னா நான் ஞாபகம் வச்சிருந்த ஃபர்ஸ்ட் டைம் அட்லீஸ்ட் 18 சாப்டர் முடியறதுக்குள்ள 18 முடிச்சேன் அப்படின்னு. அதுவும் தப்பா தான் ஞாபகம் வச்சேன். ஆனா பிரபு ப்ராம்ப்டா அனுப்பிச்சு விட்டாரு. 32 ஓகே. வாஞ்ச கல்பதருபியஸ்ய கிருபா சிந்துபிய வச்ச பதிதானான் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நம அனந்த கோட்டி வைஷ்ணவ ஜெய் ஸ்ரீலா பிரபாத் ஜெய் நாமாச்சாரியா ஹரிதாஸ் டாக்கூர் ஜெய். ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம் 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 ஹரே ஹரே. நெக்ஸ்ட் வீக் மோஸ்ட்லி நான் 16th எடுப்பேன்னு நினைக்கிறேன். நான் உங்களுக்கு சொல்றேன். மோகன்தாஸ் பிரபு குரூப் பாருங்க. வாஞ்சா கல்பதருபியஸ்ய கிருபா சிந்துபிய வச்ச பதிதானான் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நம அனந்த கோட்டி வைஷ்ணவ ஜெய் ஸ்ரீலா பிரபாத் ஜெய் நாமாச்சாரியா ஹரிதாஸ் டாக்கூர் ஜெய். ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம் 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 ஹரே ஹரே. ஏதாவது சந்தேகங்கள் இருக்கா? 16th சாப்டர் மாதாஜி. நை மாதாஜி, டேட் மாதாஜி கிளாஸ் எடுக்கிற டேட் 16ஆம் தேதி, நெக்ஸ்ட் மண்டே. டீச்சர் போறாங்கன்னு யோசிச்சேன், வேற ஒண்ணும் இல்ல. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ மாதாஜி. எக்ஸாம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ. ஹரே கிருஷ்ணா.